Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. எஸ் பிரணத்தி வந்து என்ன பண்ணேனா ஷேர் பண்ணிட்டேனா? இல்ல மாதாஜி, இல்ல மாதாஜி. ಏನೋ ಕ್ಲಿಕ್ பண்ணேன், எல்லாமே ஸ்டக் ஆயிடுது. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா எல்லாம் ஸ்டக் ஆயிடுது. ராமா ஹரே ஹரே ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. எக்கோ வருது மாதாஜி. ஆமா ஆமா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். அதுதான் ஸ்டக் ஆயிருந்தது. நான் மியூட் பண்ணேன், ஆனா எல்லாம் ஸ்டக் ஆயிடுது. ஷேர் பண்ண போனேன், அது ஷேர் ஆறா போல இருந்தது, அதுவும் ஸ்டக் ஆயிடுது. சோ என்னவோ ஆயிடுது. இப்ப அது அதோட தலையை தட்டி அதை மியூட், அது மியூட் மாதாஜி. வந்துருச்சு மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி படிங்க, இன்னைக்கு நீங்க தானே ஜப்பா படிக்கலாம் மாதாஜி. பகவதே வாசுதேவாய. பாமினி மாதாஜி என்ன சொல்றாங்க? பாமினி மாதாஜி என்ன சொல்றீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு மாதாஜி. படிங்க மாதாஜி. சரி, நான் அடுத்த கிளாஸ் படிக்கிறேன். அடுத்த கிளாஸ் கேரி ஆன் பண்றேன், நாளைக்கு படிச்சுக்கலாம். நாளைக்கு இல்ல, அடுத்த நீங்க டியூஸ்டே படிச்சுக்கலாம். அடுத்த நீங்க சொல்லுங்க. பாமினி மாதாஜி படிங்க. வேண்டாம், நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. இல்ல நீங்க படிக்கணும், உங்க கண்ணு நல்லா தெரியும், படிங்க படிங்க. மை ஃப்ரெண்ட் மாதாஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டியர் மோஸ்ட் ஃப்ரெண்ட், மை கைண்ட்லி ஃப்ரெண்ட் பண்ணுவானுங்க. கைண்ட் ஃப்ரெண்ட் பண்ணுங்க சொல்றாங்களே. பாமினி மாதாஜி படிச்சிருங்க. இல்ல மாதாஜி, நான் படிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ் அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, படிக்கட்டும் மாதாஜி. லட்சுமி மாதாஜி படிங்க மாதாஜி. லட்சுமி மாதாஜி படிச்சோம். அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க, படிங்க. இல்ல உயிர் தோழி பண்ணுங்க. நான் படிக்கிறேன், விடுங்க போங்க. ஐயோ இருமா, மாதாஜி இருங்க, பாமினி மாதாஜி படிக்கட்டும். சரி, பாமினி மாதாஜி ஃபைனல் வெர்டிக்ட். மாதாஜி சொல்லியாச்சு, ஃபைனல் அவங்க தான் படிக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திருநாதிசய நானாஞ்சன ஷலாகய சசூரும் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதாமயம் ததாதி ஸ்வபதாதிகம் வந்தேஹம் ஸ்ரீகுரோः ஸ்ரீயுத கமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதம் இதம் சதீவம் சாத்வைதம் சாவதோதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாத சககண லலிதா ஸ்ரீ விஷகாம் தாம்ச ஹே கிருஷ்ணா கருணா சிங் தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிக காந்தா ராதா காந்தா நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதா ஸ்ரீ வருஷபானுசுதே தேவி பிரணாமி ஹரிப்ரியே. कृपा सिंधुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय गो ब्राह्मणदेवहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्य कृष्णप्रेमकृताय ते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरकृष्ण नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकाय तदार्थिते कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मोगम करोति वाचालं இதுல இல்ல, மூக்கம் கரோதி இல்லையோ, பின்னாடி இருக்கும். இதுல இல்லை மாதாஜி, இல்ல உங்களுக்கு சொல்லேன், நான் மூக்கம் கரோதி சொல்லியிருக்கேன். இது வேற என்னவோ எடுத்திருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க. பிரணத்தி தமிழ் இது எடுத்துக்கணும். ஓகே ஓகே ஓகே, நான் வேற தமிழ் அதை எடுத்து விடுறேன். நான் ரிமூவ் ஃப்ரம் த லிஸ்ட். சாரி மாதாஜி. மூக்கம் கரோதி. எஸ் படிங்க. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லக்ஞதே கிரீம் ராத்ரி யத்ரிபா தந்தம்
वन्दे श्रीगुरुदीन कारणं परमानंद माधवं श्री चैतन्य ईश्वरं नम पंकजनाभाय नम पंकजमालिनी नम पंकजनेत्राय नमस्ते पंकजंगने कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमो विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशकारिणी नारायण नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदिरे श्रवणतां स्वकथः कृष्णः पुण्यश्रवण कीर्तनः अर्थमहस्तोहै अभद्राणि सुहृत् सताम् नष्टप्रयोष अभद्रेषु नित्यं भागवत सेवाय पदी उत्तम श्लोक भक्तिर्भवति नैष्टिकी पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं मामे भक्त सखीयम् जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासुदेव हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण कृष्ण हरे राम राम हरे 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 कृष्ण ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நம்ம நேற்றுக்கு பின்னாடில இருந்து ஆரம்பிச்சோம் இல்லையா? முன்னாடி. எஸ், இப்ப பாமினி மாதாஜி இருந்து ஆரம்பிக்கலாம். பாமினி மாதாஜி, லீலாவதி மாதாஜி, ஸ்ரீலட்சுமி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி. படிங்க மாதாஜி. अन्याभिलाषित शून्यं ज्ञान कर्माद्यनावृतम् आनुकूल्येन कृष्ण अनुशीलन भक्तिरुत्तमा हरे कृष्ण हरे कृष्ण माताजी क्लेशाग्नि सुबदा मोक्ष माताजी ஒரே நிமிஷம் क्लेशाग्नि शुभता मोक्ष लकुता कृत सुदुर्लभा सांत्रानंद विशेषात्मा श्री कृष्णाकर्षिणी च सा हरे कृष्ण माताजी श्रीलक्ष्मी माताजी हरे कृष्ण माताजी श्रुति शिव श्रुति पादि पंचरात्र विधि विना ऐकांतिकी हरे भक्ति उद्यादाविव कल्पदे हरे कृष्ण माताजी हरे कृष्ण ईहा यस्य हरे तास्ये कर्मणा मनसा किरा निखिलास्वपि अवस्थादु जीवन्मुक्तः स उच्यते बामनी माताजी हरे कृष्ण माताजी अतः कृष्ण नामादि न पवित्रहयम् इंद्रिय सेवा मुखे ही जिह्वादौ स्वयं एव स्मृत्यत हरे कृष्ण हरे कृष्ण अनासक्तस्य विषयान् यदाहम् उपयुञ्चतः निर्बन्धः कृष्ण सम्बन्धे युक्तं वैराग्यम् उच्यते हरे कृष्ण माताजी श्रीलक्ष्मी माताजी पंचेद उत्तया हरि संबंधी वस्तुनः मुमुक्षिभिर्त्याहो वैराग्यं फल्गुकत्यदे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे எப்படி हरे இப்படி 4 பேர் कृष्ण படிச்சு कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे இன்னும் ஒரு முறை படிச்சிட்டுங்க மாதாஜி हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण माताजी சுதந்திரா தேவி மாதாஜிக்கு ஏன் படிக்க கிடைக்கல நான் பாத்துட்டு இருக்கேன். ஏதோ மிஸ் பண்ணிட்டோம். ஆமாங்க மாதாஜி நானும் அததான் பார்த்து யோசிச்சுட்டு இருக்கேன் இருக்கு. அப்ப நீங்க வரல. 4 இல்ல பேர் மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு அப்புறம் லீலா வந்தே மாதாஜி அடுத்து தேர்டு அத நீங்க திருப்பின மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு
இல்ல நம்ம தான் அந்த யோசிச்சோமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு மாதாஜி. சுபதா மோக்ஷா ஒரு நிமிஷம் இப்ப பாத்துடலாம். ஏதோ மிஸ் பண்ணிட்டோம் நம்ம நடுவுல. ஸ்மிருதி யார் படிச்சாங்க? நீங்க தான் படிச்சீங்க. இல்ல அம்மா படிச்சாங்க மாதாஜி. அப்படியா? ஏதோ ஒரு ஏதோ ஒரு நான் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நான் இப்படி இந்த இது ஸ்க்ரோல் பண்ணும்போது என்னவோ விட்டுட்டேன். ஈஹா எஸ்சி படிச்சோம், அத்தா கிருஷ்ண நாமதியும் படிச்சோம், அனாசக்த விஷயம் படிச்சோம், பிராபஞ்சிகா. அப்ப எங்கேயோ இன்னும் மிஸ் ஆயிடுச்சு. அதேதான் நானும் பார்த்துட்டு இருந்தேன். எங்கேயோ நான் ஸ்க்ரோல் பண்றதுல என்னவோ ஆயிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. ஆனா இப்போ எல்லாருமே ஒரு மாதிரி படிக்கிறீங்களே, வெரி குட். எஸ், இப்ப நம்ம வந்து இதுக்கு போயிடலாம். என்னது நேத்துக்கு என்ன படிச்சோமோ அதை வந்து நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன். அதை பார்த்துட்டு மெதுவா ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம 9 மணி ஆயிடுச்சு. அட்லீஸ்ட் 11th சாப்டர் முடிச்சுடலாம். ஓகே, நம்ம நேத்துக்கு என்ன பார்த்தோம்னாக்கா இது பார்த்தோம், தியானத்துல இருந்து பார்த்தோம் இல்லையா? தியானம் எப்படி தியானம் பண்ணாதான் பகவானை அடையறதுக்குள்ள ஈஸியான வழி என்னது? தியானம். எப்படி தியானம் பண்ணலாம்? இந்த வேத சாஸ்திரங்களை பொறுத்த மட்டும் தியானம் என்பது எப்பொழுதும் பகவான் விஷ்ணுவின் வடிவத்தின் மீது. அனுபவவாதிகள் சொல்றாப்புல வெறும் அப்படி வெற்று ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒன்னும் நினைக்க கூடாது, பிளாங்க் ஸ்பேஸ், ஏதோ ஒரு சப்தம் எங்கேயோ கேட்கறது, அந்த மாதிரிலாம் கிடையாது. பகவானின் ரூபத்தின் மீது, நம்ம வடிவத்தின் மீது நம்ம கவனம் செலுத்தினால்தான் அதுதான் எஃபெக்டிவா இருக்கும். அது போன்ற தியானத்தால் ஒழுக்கங்கிட்டவன் கூட அவனது பாவத்தின் பல பலன்களில் இருந்து விடுபட முடியும். அதுவும் கொடுத்திருக்கு. ஆனா ஒரு புராணத்தை கொடுத்திருக்கு, அதெல்லாம் நான் மார்க் பண்ணல. ஏன்னா we can't remember all this. பட் என்னெல்லாம் ஓவரால் என்ன கொடுத்திருக்காங்களோ அது. அப்புறம் கிருஷ்ண உணர்வில் தொடர்ந்து ஈடுபட்டும் மனிதர்கள் தங்கள் பாவங்களின் பலன்கள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுகின்றனர். அப்ப எப்படி இருக்கணும்? நம்ம என்ன செயலா இருக்கட்டும், நம்ம வாக்கா இருக்கட்டும், இது மனசா இருக்கட்டும், எப்பவுமே பகவானை நினைத்துன்னு. அதான் இப்பெல்லாம் ஹலோங்கிற வார்த்தையை போயிடுத்து. யார் எடுத்தாலும் ஹரே கிருஷ்ணா அப்படின்னா வரது வாயில. எல்லாம் முடிஞ்சப்ப ஓகே ஹரே கிருஷ்ணா. வீட்டுல உள்ளவங்களே சொல்லுவாங்க, அம்மா நான் எங்கிட்ட பேசுறேன், நீ இஸ்கான் டிவோட்டி கிடையாதுன்னா பரவாயில்ல, நல்லதுதானே சொல்றேன் கேட்டுக்கோ அப்படிமே. இப்ப அப்படி ஆயிடுது. நமக்கு யார்கிட்ட பேசணும் அந்த மாதிரி இது எண்ணமே போயிடும். ஹரே கிருஷ்ணா தான் வாயில, நல்லதுதானே இல்லையா? சோ நம்ம வார்த்தையில எப்படி இருக்கணும்? ஒரு ஹரே கிருஷ்ணா, பகவானுடைய வார்த்தைகள் பேசணும், காதால கேட்கறதும் அந்த மாதிரி இருக்கணும். ஸ்மரணமும் பகவானை வந்து எந்த நேரமும் அந்த மாதிரி தங்கள் பாவங்களின் பலன்கள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுகின்றனர். மேலும் அவர்கள் கடவுள் ராஜ்யத்தினுள் நுழைவதற்கு தகுதியுடையவர் ஆகிறார்கள். அப்புறம் இந்த ஒருவன் பகவானின் வடிவம், குணங்கள், லீலைகள் போன்றவற்றை நினைப்பதின் மூலம் தனது பாவத்தின் பலன்களை தடுத்துக் கொள்ள முடியும். அப்ப என்னெல்லாம் பண்ணலாம்? தியானம் பண்ணலாம், பகவானை நினைத்து இந்த வடிவத்தை நினைவு கொண்டு அதை பண்ணலாம். குணங்கள்லாம் படிக்கலாம். அப்படின்னா நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கணும். அந்த மாதாஜி இது முடிஞ்சு போச்சு மாதாஜி, இதெல்லாம் நேத்தே முடிஞ்சிருச்சு மாதாஜி. ஆமா, நான் ஹைலைட் பண்ணது சும்மா படிக்கிறேன், முடிஞ்சதுதான். சும்மா நேற்றுக்கு படிச்சதை வந்து ரிவைஸ் பண்றோம். சோ குணங்கள், லீலைகள், அவருடைய என்னெல்லாம் லீலா, 10th canto is full of that. அப்ப என்ன கிருஷ்ணா புக் ரீடிங் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி கிளாஸ்ல நடக்கிறது மாதாஜி எடுக்கிறாங்க, தர்ணேஸ்வரி மாதாஜி. அப்போ அந்த கிளாஸ் எப்போ யாருக்கு நேரம் இருக்கும், அது 5 மணியா என்ன டைமிங்லாம் தெரியாது, இல்ல நம்மளே புக்கு வாங்கி நம்ம வந்து படிக்கிறோம். அப்புறம் எப்பொழுதும் பகவானின் இனிமையான லீலைகளை சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஒருவன் உலகில் மாசுக்கள் அனைத்தில் இருந்தும் விடுதலை பெறுகிறான். சோ பகவானை பத்தி சிந்தித்துட்டு அவரோட ஒரு லீலைகளையும் நினைத்தாலும் அந்த மாசுக்கள்ல இருந்து நம்ம வந்து விலகி விடுவோம். அப்புறம் ஒருவன் தியானம் செய்தான் என்றால் அவன் தான் விரும்பிய பலனை பெறுவதோடு முழுவதற் கடவுளை நேருக்கு நேராகவும் காணலாம். பகவானை வந்து ஆக்சுவலி அவரை வந்து பார்த்து நம்ம பேசுற அளவுக்கு நம்ம வந்து உயர்ந்து விடுவோம். அதெல்லாம் ரொம்ப தூரம் இருக்கு. நம்ம அந்த லெவலுக்குலாம் என்ன இப்போதைக்கு போக முடியாது. இப்போதைக்கு என்னது, ஒரு 4 டைம் பகவானோட ஹரே கிருஷ்ணா சொல்லும் போது பகவான் அது என்னது, தியானத்தை இழுத்து பிடிச்சு பகவான் இடத்துல வைக்க முடியுமா? அதுதான் பார்க்க முடியும். அதுக்குள்ளேயே போயிடும், மனசு எங்கேயோ போயிடும். சோ நம்ம அந்த இதுலதான் இருப்போம். அப்புறம் வந்து இது ஒரு ஏழை பிராமணனை பத்தி சொன்னா, அவர் எல்லாமே மனக்கற்பனையால பகவானுக்கு ஆஃபர் பண்ணி எல்லாம், அவர் ஏழை, அவரால் முடியாது. ஆனாலும் அவர் வந்து தன்னுடைய நிலையை நினைத்துன்னு வருத்தப்படல. இதெல்லாமே கிருஷ்ணன் கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு அனுகிரகம் தான். அவர் தான் என்னை வந்து ஏழையா படைத்திருக்காரு. ஓகே, ஐம் ஹாப்பி வித் தட் ஆல்சோ. அதுல ஒண்ணும் குற்றம் எல்லாம் காணாம அவர் வந்து அதுலயே இருந்திருக்காரு. He didn't have any aspiration. ஏன் இந்த மாதிரி கடவுளை என்ன படைத்திருக்காரு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லாம அவர் வந்து அது. ஆனா என்ன, மனதளவுல எல்லாம் பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்றாரு. வெள்ளி கிண்ணம் என்ன, தங்க கிண்ணம், அந்த மாதிரி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணும்போது சுட ஒரு சக்கர பொங்கல் பண்ணோம்னா அதுக்கு விரல் விட்டு பார்த்தோம்னா விரல் வெந்துடுத்து அவருக்கு. சோ அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பக்தர். இப்ப பகவானே அவரை எடுத்து அவரோட உலகத்துக்கு வந்து கொண்டு போயிட்டார் அப்படின்னு அது போட்டிருக்கு. ஒரு நாள் அப்பிராமணன் தனது கற்பனையில் பாலும் சர்க்கரையும் சேர்த்து சர்க்கரை பொங்கல் செய்து அதனை திருமூர்த்தத்திற்கு படைத்தான். சர்க்கரை பொங்கல் சூடாக இருந்தது. அவன் தனது விரலை சுட்டுவிடும் சுட்டுட்டான், சுட்டுடுத்து. சோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கிருஷ்ணர் வந்து சிரிக்கிறார். என்ன சும்மா இருக்கும்போது சிரிக்கிறார் பார்த்தோம்னா, இல்ல
பிராமணன் என்னெல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லா தெரியறது. அப்புறம் பிராமணன் கூட்டின்னு வர்றாருன்னு என்ன அர்த்தம், அவருக்கு ஆயாச்சிட்டார். அவரோட ஆயுள் காலம் முடிஞ்சு அந்த பிராமணனை பகவான் மற்றும் லட்சுமி தேவிகளுடன் சேர்ந்து வைகுண்ட லோகத்தில் ஒரு நித்திய இடம் பெரும் பேரு பெற்றான். ஏன்னா அவ்வளவு அவன் வந்து என்னது பணம் இல்லை அவன்கிட்ட, இருந்தாலும் மனசார வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் அப்படி. சோ இதோட நம்ம வந்து 10வது சாப்டர் முடிச்சோம். அப்புறம் என்ன பார்த்தோம், 11ல என்ன பார்த்தோம், அதுவும் வந்து ஜஸ்ட் ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் தான் மார்க் பண்ணிருக்கேன், பெருசா இல்ல, பெருசு பண்றேன். தொண்டு மனப்பான்மை என்பது பகவானுக்கு செய்யும் தொண்டுகள் சிலவற்றில் நித்தியமாக ஈடுபட்டிருத்தல். அப்படின்னா இது தொண்டு செஞ்சே ஒரு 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 நேரத்துக்கு பண்ணேன், அப்புறம் நான் பண்ணவே இல்லை. ஜபம் பண்ணேன், அப்புறம் நாளையில இருந்து என்னால் பண்ண முடியாது, அப்புறம் ஒரு மாசத்துக்கு அப்புறம் மூடு வந்தது பண்ணேன், இல்ல ஆஃபரிங் பண்றதா இருக்கட்டும், கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், ஏதோ பண்ணினேன், மூடு வந்தது பண்ணேன். இன்னைக்கு மூடு இல்ல, பண்ணல. இன்னைக்கு சண்டே நான் பாகவத கிளாஸ்ல எடுக்க மாட்டேன், நீங்க சண்டே மங்களாரத்திக்கு வரமாட்டேன், அதெல்லாம் பக்தி கிடையாது. பக்திக்கு there is no vacation for devotion. அதுதான் நினைவு. எப்படி ஈடுபட்டு இருக்கணும், நித்தியமாக ஈடுபட்டு இருக்கணும். எப்பவும் பகவானுக்கு நம்ம டெய்லி பல்லு விளக்கி டாய்லெட் போய் குளிச்செல்லாம் பண்றா போல நம்ம பகவான் தொண்டு புரியுறது நித்தியமா. சத்தத்தம் கீர்த்தையன் தோமாம்னு வருது இல்லையா, நம்ம சன்ஸ்கிருத் இதுல பகவத்கீதையில வருது. எப்பொழுதும் வந்து பகவானுடைய நாமங்களை எடுத்துட்டு அந்த மாதிரிதான் நம்ம இருக்கணும். சோ பகவானுக்கு செய்யும் தொண்டுகள் எப்படி இருக்கணும், நித்தியமாக ஈடுபட்டிருத்தல் தான் தொண்டு மனப்பான்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. பலந்தரம் செயல்கள் அல்லது 4 வர்ணங்கள் மற்றும் 4 ஆசிரமங்களுக்குரிய சுதர்மங்களில், அந்த மாதிரி 4 வர்ணங்களும் 4 ஆசிரமங்களும் இன்னொருத்தருக்கு ஹெல்ப் இல்லாம சுதர்மம், என்னுடைய குணத்திற்கு ஏற்ப இது பண்ணிருக்கணும். அது இல்லாம நம்ம வந்து எனக்கு வேண்டி நான் பண்ணேன் அந்த மாதிரி இது ஈடுபட்டிருந்தார் உண்மையில் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். இதெல்லாமே என்னத்துக்கு கொடுத்திருக்கு, பரஸ்பரம் ஹெல்ப் பண்ணி அந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் அந்த வர்ணாசிரம தர்மம்னா பகவான் ஏற்பாடு பண்ணியிருக்கார். அது இல்லாம நான் என்னுடைய காரியத்தை பாத்துக்கிறேன், எனக்கு அது கேலிபர் இருக்கு, நான் பண்ணினேன், நான் வாழ்ந்து போறேன், அந்த மாதிரி எண்ணத்துல இருந்தோம்னா அது வந்து அந்த மாதிரி அவங்க எல்லாம் தூய பக்தர்கள் ஆக மாட்டார்கள். இறைவன் மீதுள்ள அன்பின் காரணமாக இறைவன் மீதுள்ள அன்பில் செயல்பட்டான் என்றால் அவனை தூய பக்தனாக கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் மீது அன்புடன் நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபரிங். ஏன்னா எனக்கு வந்து அன்பு ஜாஸ்தி, பகவானுக்கு தான் முதல்ல எல்லாம் ஆஃபரிங். அந்த மாதிரி இருந்தா அவனை வந்து கண்டிப்பாக பக்தனாக ஏற்றுக்கொள்ளலாம். இல்லறவாசிகளான பக்தர்கள் சில வேத சடங்குகளை செய்யும் பொழுது அவர்கள் அவற்றை கிருஷ்ணருக்கு திருப்திக்காகவே செய்கின்றனர். இப்ப நம்ம எல்லாருமே இல்லறத்தரசிகள் தான், நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஜபா பண்றோம், ஒரு கோயிலுக்கு போறோம், என்னெல்லாம் பண்றோமோ பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். என்ன பண்ணாலும் காலையில மங்களாரத்தி பாக்குறதுல இருந்து, அதுலயும் நமக்கு எல்லாம் ஒன்றும் ப்ரைடு கிடையாது. நம்ம காலையில எழுப்பி விட்டதே பகவான் தான். அப்ப அவருக்கு ஒரு நன்றி சொல்லிதான் நம்ம வந்து தேங்க்யூ பகவான், இன்னைக்கு முழிப்பு வந்து கொடுத்து என்னை வந்து சீக்கிரம் எழுப்பி விட்டுட்ட. அலாம் தான் அடிச்சது ஏன்னுட்டோம். ஆனாலும் அலாரையும் தட்டி நம்ம தூங்குற எத்தனை காலம் இருந்திருக்கு. அந்த காலம் எல்லாம் போயிட்டு இப்ப நம்ம அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஏந்துக்கிறோமே. சோ இதெல்லாமே கடவுளுக்கு ஒரு நன்றி கடனா, அந்த பகவானுடைய திருப்திக்காக இதெல்லாமே என்ன பண்றோம், பகவானை திருப்திக்கு. புதிய பக்தர்கள் ஆனா ஃபர்ஸ்ட் ரொம்ப நியோஃபைட்ஸ் இல்ல, யாரு முதல்ல 18 டேஸ் கோர்ஸ் எல்லாம் வராங்களோ அவங்களுக்கு இந்த பக்தி எல்லாம் வராது. அந்த மாதிரி புதிய பக்தர்களும் முழுமுதற் கடவுள் மீதான அன்பில் சிறிது வளர்ச்சி பெற்றவர்களும், அந்த மாதிரி உள்ளவங்க என்னது, புலனுணர்ச்சி செயல்கள் இடத்து சிறிது கவர்ச்சி இருக்கும். புலனுணர்ச்சியில ஒரு இது இருக்கும். சரி பண்ணலாம், காலையில கொஞ்ச நேரம் மங்களாரத்தி பார்க்கலாம், அப்புறம் நான் போறேன், எனக்கு வேற வேலை இருக்குன்னா என்னது, ஒரு சீரியல் கரெக்டா 8 மணிக்கு இருக்கும், காலையில ஒரு சீரியல் வருது, இல்ல வந்து இது வருமே, என்னது எனக்கு இப்ப பேர்லாம் மறந்து போயிடுது, ராசி பலன், அதெல்லாம் ரெகுலரா பாத்துட்டு இருந்தேன் ஒரு காலத்துல. இப்ப சிரிப்பா வருது. ஏன்னா அதெல்லாம் நம்பிண்டு அதெல்லாம் என்ன அது ஹேபிட் ஆயிடுது. வேற ஒண்ணு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அது ஓடிண்டே இருக்கும். அதையே பார்த்துட்டு பாக்குறோமா கேட்டுன்னு தான் இருக்கும். ஏன்னா காலையில ஆபீஸ் போனவே, ஆனா அது ஓடிண்டே இருக்கும். சோ அந்த மாதிரி அது என்ன சொல்றான்னு காதோ இப்ப என்ன ராசி வந்ததோ, இப்ப மீன ராசி வந்து சொல்றாங்க, கடக ராசி அப்படி சொல்றாங்களோ, அந்த ராசி இந்த ராசி என்ன யாருகிட்ட, அதுல எல்லாம் ஒரு வந்து பைத்தியம் மாதிரி அதெல்லாம் நம்பிக்கை இருக்கு. அது ஒழுங்கா சொல்றவங்க சொல்லித்தனாக்க நம்பிக்கை இருக்கும். ஆனா புலனுணர்ச்சி அதெல்லாம் என்னது, புலனுணர்ச்சி தானே, எனக்கு அது கேட்க பிடிக்கும், அதனால கேட்கிறேன். அது பகவானை சம்பந்தமா இருக்கா இல்லை, இருந்தாலும் அதெல்லாம் நான் அதுல இருந்திருக்கேன். சோ அந்த மாதிரி அப்ப புதிய பக்தர்கள் அந்த மாதிரி புலனுணர்ச்சி செயல்கள் எடுத்து சிறிது கவர்ச்சியுடையவர்களாக இருந்தார்கள் எனில் செயல்களின் பலன்கள் கிருஷ்ணருக்கு செலுத்தப்பட வேண்டும். இதெல்லாம் நான் கேட்கிறேன். தேங்க்யூ கிருஷ்ணா, எது பண்ணாலும் எல்லாம் தேங்க்யூ கிருஷ்ணா, நான் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன். இருந்தாலும் ஓம் மூலமா தான் இதெல்லாம் கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை கேட்டோம்னா மெதுவா அது விட்டு போயிடும். கிருஷ்ணருக்கு என்னது அனுசீலனம், அது இப்போ படிச்சோமே, அனாசக்திய விஷயான், இப்ப அந்த ஃபர்ஸ்ட் இது படிச்சோமே அந்த ஸ்லோகம், அதுதான் ஆனுகூலேன
அனுசீலனம் உத்தமம். அது பகவானுக்கு வந்து எது உத்தமம், எது பகவானுக்கு எது படைத்தால் உத்தமமோ, பகவானுக்கு என்ன பண்ணினா நம்ம எது பண்ணா பகவானுக்கு பிடிக்குமோ அந்த செயல்களை பண்றது. அவங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும் அந்த சாப்பாடை நம்ம வந்து பகவானுக்கு படைத்து அது பண்றதுதான் உத்தமம். அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்துட்டோம். இப்போ முன்னாடி அப்படி இல்லையே. எனக்கு சாப்பிட பிடிக்கும், அதை பண்ணினேன், பகவானுக்கு படைச்சுட்டேன், அப்புறம் நான் உட்காந்து சாப்பிட்டேன். அப்படி இருந்த காலத்துல இருந்து நம்ம இந்த இதுக்கு வரணும். சோ அச்செயல்களின் பலன்கள் கிருஷ்ணருக்கு செலுத்தப்பட வேண்டும். இதுவும் கூட பகவானுக்கு செய்யப்படும் தொண்டு என்றே கூறப்படுகிறது. பலனை வந்து பகவான் இடத்தில் கொடுத்துடணும். அதுவும் பகவானுக்கு தொண்டு புரியுற போலதான். அப்புறம் இந்த மனம் வாக்கு காயத்தினால் பகவானின் பக்தி தொண்டில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பவன் அவ்வாறு செய்ய அவ்வாறு செய்ய விரும்புகின்றவன் ஈடுபட்டிருக்கிறவன் இல்லை, விரும்புகிறான். He is just born to do it. இவர் ஆசைப்படுறான். அந்த மாதிரி இருந்தாலும் என்னது, விடுதலை பெற்றவனாகவே கருதப்படவன். அவனுக்கு வந்து இது கிடைக்கும், விடுதலை பெற்ற. இங்க இதுல ஒண்ணு இருக்கு இல்லையோ, இதுல என்னது, இதுல ஒண்ணும் பெருசா இல்லைன்னு நினைக்கிறேன். அதை மார்க் பண்ண. ஓகே, ஃபைன். இப்ப இன்னைக்கு நம்ம வந்து இங்கேன்னு படிக்கணும், பகவானுக்கு எல்லாவற்றையும் செலுத்துதல். எஸ், யார் படிக்கிறீங்க இப்போ? சுதந்திர தேவ மாதாஜி விட்டு கொடுத்து இப்ப நீங்களே படிங்க, அப்புறம் பாமினி மாதாஜி அமைக்கலாம். ஓகே மாதாஜி, பெருசு பண்ணுங்க. உங்கள்கிட்ட புக் இத படிக்கிற மாதாஜி. பகவானுக்கு எல்லாவற்றையும் செலுத்துதல், தன்னை முழுவதுமாக அடைக்கலம் கொடுப்பது பற்றியதோர் அருமையான விளக்கம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 29வது அத்தியாயம் 34வது ஸ்லோகத்தில் காணப்படுகின்றது. அதில் பகவான் கூறுகிறார், தனது செயல்கள் அனைத்தையும் துறந்து தன்னை முழுவதுமாக என்னிடம் அடைக்கலப்படுத்துபவன் என்னால் இம்மையிலும் மறுமையிலும் எல்லா வகையிலும் காக்கப்படுகிறான். அவன் மேலும் மேலும் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற நான் அவனுக்கு உதவுவேன். அம்மனிதன் ஏற்கனவே சாருஷ்டி, பகவானுக்கு இணையான செல்வம். கரெக்ட் தானே மாதாஜி? சாஷ்டி இரு வரணும், சாஷ்டி தான் வரணும். இல்ல சாருஷ்டி இருந்தா எப்படி படிப்பீங்க? அது மாதிரி படிக்கணும். சாஸ்திரி பகவானுக்கு இணையான செல்வம் பெறுதல் பெற்றவனாக அறியப்படுகிறான். பகவத்கீதையிலும் கிருஷ்ணனின் தாமரை திருவடிகளை ஒருவன் சரணடைந்தவுடன் அவர் அவனது பொறுப்பை தாம் ஏற்றுக்கொண்டு அவனது பாவங்கள் அனைத்திலும் இருந்து அவனை காப்பதாக அவனுக்கு உறுதியளிக்கிறார். அவனது அகத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு உபதேசிக்கிறார். அதனால் அப்பக்தன் மிக விரைவாக ஆன்மீக நிறைவில் வளர்ச்சி பெறுகிறான் என்று மேலே கூறியுள்ளது உறுதி செய்யப்படுகின்றது. இவ்வாறு தன்னையே சரண் கொடுப்பது ஆத்ம நிவேதனம் எனப்படும். பல்வேறு அறிஞர்களை பொறுத்தமட்டில் ஆத்மா பல்வேறு விதமாக விளக்கப்படுகின்றது. ஆத்மா சில சமயம் பிரம்மன் அல்லது ஆத்மாவை குறிப்பிடுவதாக கருதப்படுகிறது. ஆத்மா சில சமயம் மனம் அல்லது உடலை குறிப்பிடுவதாக கருதப்படுகிறது. ஆகையால் ஒருவன் தன்னை சரண் கொடுப்பது என்பதற்கு, ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுப்பது என்பதற்கு, ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுத்தல் என்று பொருள் அல்ல. மாறாக ஒருவன் தனது ஆத்மாவுடன் சேர்ந்து தனது மனம், தனது உடல் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் சரணடை செய்தல் என்று பொருளாகும். இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் ஒரு அருமையான பாடல் ஒன்றினை இயற்றியுள்ளார். முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாக அவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது பாடுகிறார். எனது மனம், எனது வீட்டில் உள்ள செல்வங்கள், எனது உடல், இவ்வாறான எனது உடைமைகள் அனைத்தையும் போற்றுவதற்குரிய பகவானே, நான் உமது தொண்டுக்காக உம்மிடம் பணிக்கிறேன். இப்பொழுது அவற்றை உமது விருப்பப்படி என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம். நீரே எல்லாவற்றையும் வைத்திருக்கும் பரம உடைமையாளர் ஆவீர். ஆகவே நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது எனக்கு பாதுகாப்பும் அளிக்கலாம். எல்லா அதிகாரங்களும் உம்மை சேர்ந்தன. நான் எனக்கு என்று உரிமை கொண்டாட எதுவும் இல்லை. படிக்கட்டுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ என்னது, எல்லாவற்றையும் பகவானுக்கு செலுத்துதல். நம்ம என்ன எத்கரோஷி யதஷ்னாசி அந்த ஒரு ஸ்லோகம் நினைவு வரணும். என்ன கேக்குது, எத்கரோஷி எது பண்ணினாலும் சரி, எது கொடுத்தாலும் சரி, எது நம்ம சாப்பிட்டாலும் சரி, என்ன பண்ணினாலும் மூச்சு வாங்கி மூச்சு விட்டுன்னு இருக்கோமா, அதுவும் தேங்க்யூ பகவானே, பகவானுக்கு தான் அர்ப்பணம். அவர் வந்து ஸ்டாப் சொல்றது வரைக்கும், அவர் சுவிட்ச் ஆஃப் பண்ணா போயிடு ஆயிடுச்சு. சோ அவர் இது வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, நம்ம மூச்சு விட்டுன்னு இருக்கோம். சரி, நம்ம டைஜஷன் பவரா இருக்கட்டும்,
இது நர்வஸ் இதா இருக்கட்டும், எனி திங் எல்லாமே அவருக்கு வந்து அவரோட இயக்கத்துலதான் நடந்துட்டு இருக்கு. சோ நம்ம எல்லாமே அவருக்கு தான் அர்ப்பணிக்கணும். சோ பகவானுக்கு எல்லாவற்றையும் செலுத்துதல், தன்னை முழுவதுமாக அடைக்கலம் கொடுப்பது பற்றியதோர் அருமையான விளக்கம். ஃபுல் டோட்டலி சரண்டர் அந்த மாதிரி. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டத்தில் 29வது அத்தியாயம் 16 காண்டம் இஸ் ஆல் அந்த இவரோடு உத்தவரோடு கொடுத்திருக்க. பகவான் கூறுகிறார், தனது செயல்கள் அனைத்தையும் துறந்து தன்னை முழுவதுமாக என்னிடம் அடைக்கலப்படுத்துபவன். நம்ம இதுலயும் வந்து சுவாமி வந்து மாமேக்கம் சரணம் பிரஜ, என்னது எல்லா இதையும் விட்டுடும். சர்வ தர்மான் பரித்தேஜ், என்னெல்லாம் தர்மம் இருக்கோ, பொய் சொல்லாதே, திருடாதே, அத்தை பண்ணு, இதை பண்ணாதே, அதை எல்லாத்தையும் விட்டுடும். ஆனா எங்கிட்ட சரணடை, நான் உன்னை வந்து காப்பாத்துறேன், சத்தியம். அவர் வந்து சத்தியமே பண்ணி தர. அதுபோல பாகவதத்துக்கு இந்த மாதிரி கொடுத்திருக்கு. தனது செயல்கள் அனைத்தையும் துறந்து தன்னை முழுவதுமாக என்னிடம் அடைக்கலப்படுத்துபவன் என்னால் இம்மையிலும், எனக்கு இப்பவும் சரி மறுமையிலும் சரி எல்லா வகையிலும் காக்கப்படுகிறேன். எப்ப ஆனாலும் ஐ வில் டேக் கேர் ஆஃப் யூ அப்படின்னு பகவான் வந்து அஷூரன்ஸே கொடுக்குறாரு. ஆனா நம்ம அதெல்லாம் அந்த அஷூரன்ஸ் எல்லாம் இவ்வளவு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் எங்கேயாவது பகவான் மறந்துட்டாருன்னா அப்ப நான் கொஞ்சம் எஃப்டில போட்டு வைக்கிறேன், கொஞ்சம் கோல்டு எல்லாம் வாங்கி வைக்கிறேன், நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தா கோல்டு வித்தாவது காசு வருமே அப்படி. நமக்கு அவ்வளவு நம்பிக்கை இன்னும் வரல. ஏன்னா நம்மள இன்னும் நியோஃபைட், நமக்கு தான் பகவான் பேர்ல அவ்வளவு நம்பிக்கை வரல. ஆனா பழகுறோம். இப்போ வந்து நம்ம பழகிட்டு இருக்கோம். பகவான் டெஃபினட்டா அவரை வந்து இவங்க என்னது பக்தர்களை வந்து விடமாட்டார், காப்பாத்துவார். சோ அவன் எல்லா வகையிலையும் காக்கப்படுகிறான். அவன் மேலும் மேலும் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற நான் அவனுக்கு உதவுகிறேன். அப்புறம் என்னது ததாமி புத்தி யோகம் தம், நான் அந்த மாதிரி புத்தியை கொடுக்குறேன் அவனுக்கு. இன்னமும் நீ எந்த லைன்ல போக பாக்குறியோ, நீ இன்னும் சரி அதை இன்னும் வளர, அந்த இது என்னது வளர விடுவேன். உனக்கு வந்து ஆன்மீகத்துல இது என்னது தேவர்களை வழிபடணும்னு இருக்குன்னா அந்த ஒரு புத்தியை நான் தான் கொடுக்குறேன், நீ பண்ணுன்னு சொல்லிட்டு நான் கொடுக்குறேன். அதுவும் நீ டேஸ்ட் பண்ணி பாரு. அப்புறம் நீ சொந்த ஒரு இன்டெலிஜென்ஸா உனக்கே தெரியும் இது பண்றது கரெக்டா இல்ல, நான் வந்து கிருஷ்ணரை வழிபட்டாலே போருமே, இதெல்லாம் சுத்தி வளைச்சு நான் கிருஷ்ணரை வழிபடுறதுக்கு, அந்த மாதிரி உனக்கே உன்னோட இன்டெலிஜென்ஸே தெரியும். ஆனா நான் என்ன பண்ணுவேன், ஊக்குவிப்பேன். உனக்கு எது என்ன இதுல பண்ணிட்டு இருக்க நீ, சரி போன்னு சொல்லிட்டு ஐ ஒன்லி கிவ் யூ தட் நாலேஜ். ததாமி புத்தி, ததாமின்னு கொடுக்குறேன் உனக்கு அந்த நாலேஜ் நான் தான் கொடுக்குறேன். சோ அவன் மேலும் மேலும் ஆன்மீக வாழ்வில் வளர்ச்சி பெற நான் அவனுக்கு உதவுகிறேன். அம்மனிதன் ஏற்கனவே சாஷ்டினா என்னது, பகவானுக்கு இணையான செல்வம் பெறுதல். அது எல்லாமும் அவனுக்கு கிடைக்கும். பகவான்ட்டு எவ்வளவு செல்வம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது அந்த ஒரு இதுக்கு சில பேர் விருப்பப்படுவா. எனக்கு வந்து அவ்வளவு செல்வம் வேணும், நல்ல ராஜ மரியாதையில ராஜா, அந்த மாதிரி பெற்றவனாக அறியப்படுகிறான். அந்த மாதிரி என்னது அம்மனிதன் ஏற்கனவே சாஷ்டி அந்த லெவல்ல அவன் இருக்கான்னு கருதப்படுறான். அவ்வளவு இருக்குன்னு அவன் வந்து என்னது பகவான் இடத்துல எவ்வளவு செல்வம் இருக்கோ அந்த, அப்ப செல்வம்னா ஒண்ணு கோல்டு காயின் அந்த மாதிரி எல்லாம் இல்ல, எவ்ரிதிங் அவன் நிறைஞ்ச ஒரு எல்லா செல்வம் இருந்தா எப்படி இருக்கும் மனசு, அப்பா நிம்மதியா இருக்குமே, அந்த ஒரு ஆனந்தத்துல இருப்போம். அறியப்படுகிறான். பகவத்கீதையிலும் கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளை ஒருவன் சரணடைந்தவுடன் அவர் அவனது பொறுப்பை தான் ஏற்றுக்கொண்டு, இப்ப கூட என்ன ஆயிடுது, நான் பெங்களூர்லயே மறமதி இப்ப இதை படிக்கும்போது தான் நினைவு வந்தது. இவெல்லாம் கூட்டின்னு போயிருந்தாங்க என் மாப்பிள்ளை இதெல்லாம் பொண்ணெல்லாம் கார் ஓட்டின்னு அவங்க ஃப்ரெண்ட்ல இருந்தாங்க. அம்மாக்கு கவலையே இல்லை, அப்படியே கண்ணு முடியும்னா குளிர் காற்று வரதா, நான் மட்டும் கண்ணு கேட்டுன்னு இருக்கேன். ஆனா கண்ணு இப்படி முடியும். காலையில சீக்கிரம் எழுந்துக்கிறோம் இல்லையா, இப்பெல்லாம் பேச எனக்கு கொடுக்கலன்னா எனக்கு கொட்டாய் வரும். இப்ப நீங்க படிக்கும் போது எனக்கு கொட்டாய் நிறைய வந்தது. அப்ப அப்படியே கேட்டுன்னு இருக்கேன், காது கேட்டு இருக்கு, கண்ணு அப்படி மூடி இருக்கு. அம்மாக்கு டென்ஷனே இல்லை இப்ப, ஏன்னா டிராபிக்ல இதான் எடுத்து பெங்களூர்ல டிராபிக் இங்கேருந்து போகும்போது அதே லெவல் தான் ஆயிடுச்சு. அங்கேயும் அது மாதிரி கவலையே இல்லை. நான் ஏன் கவலை பண்ணணும், நீங்க தானே கூட்டின்னு போறீங்க, நீங்க வரல, நான் தான் ஓலா பிடிச்சுன்னு போனேன்னா எனக்கு டென்ஷன் வந்திருக்கும். ஏன்னா நான் போய் ரீச் ஆனமே, அச்சோ என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வரும். இப்ப நீங்க தானே கொண்டு போறீங்க, லேட் ஆனாலும் என்னது அந்த பிளைட் போயிடுத்தோமான்னு சொல்லிட்டு வேற டிக்கெட் வாங்கி கொடுக்க போறீங்க. இதே அப்ப எனக்கு அப்பவே தோணுது, இதே போலதான் நம்ம எப்படி இருக்கணும், பகவான் என்ன பார்த்துப்பார். நான் தான் பகவான் தானே என்ன கூட்டின்னு போறார், பகவான் தானே எல்லாம் பண்ண வைக்கிறார், அவர் என்ன பார்த்துப்பார். அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இப்ப குழந்தைகள் எல்லாம் நம்ம கூட கூட்டின்னு போச்சுன்னா எப்படி, நம்ம கையை பிடிச்ச போகும்போது அது இப்படி எல்லாம் பார்த்துன்னு தான் வரும். அது லெஃப்ட் ரைட் அம்மா கிராஸ் பண்ணாதேமா அங்க வரதெல்லாம் நம்மளெல்லாம் சொல்லாது. அது நம்ம அந்த குழந்தைய கை பிடிச்சுன்னா அந்த குழந்தைக்கு கவலையே கிடையாது. அதுக்கு முன்னாடி நிறைய எக்ஸாம்பிள் நம்ம அந்த மாதிரி சொல்லியிருக்கோம் இல்லையா. ஒரு டர்புலண்டா ஒரு ஃபிளைட்ல வந்து அது அடிக்கடி சொல்ற இதுதான். எல்லாரும் ஆச்சு இந்த அனௌன்ஸ்மெண்டா, இதெல்லாம் வந்து இப்போ இந்த பிளேன் வந்து இதுலதான் என்னது சமுத்திரத்தை தான் லேண்ட் ஆக போறது, ஏன்னோ மால் ஃபங்க்ஷன் இந்த மெஷின் அப்படி இப்படின்னு. இந்த குழந்தைக்கு கவலையே இல்லை, அது மாட்டுக்கு உட்கார்ந்து விளையாடிட்டு இருக்கு. ஆனா இப்ப எல்லாம் டென்ஷன் ஆகி சொல்றாங்க, ஏன் உனக்கு என்ன பயமே இல்லையா, எல்லாரும் பகவான் எல்லாம் வேண்டாங்களேன்னு. எனக்கு என்ன பயம், எங்க அப்பா தானே ஓட்டுறா அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம், எங்க அம்மா அப்பா இருந்தா எனக்கு பார்த்துப்பாங்க. அதே போல அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வந்து பகவான் எடுத்துக்கணும். அவர் தானே என்ன படைத்தார் இல்லையா, அவர் எல்லாம் பார்த்துப்பார். இன்னைக்கு எனக்கு ஒரு கஷ்டமா இருக்கு, அது ஏதோ பாடம் படிக்கிறதுக்கு தான் எனக்கு ஒரு கஷ்டம் கொடுத்துருக்காரு, நாளைக்கு அதையும் தீர்த்து வச்சிருவார். ஹீ வில் டேக் கேர்.
அதுக்கு நம்ம உழைக்காதுக்கு வீட்லயே உட்காந்து அவர் he will take care, அவர் வந்து அடுத்த மாசம் ரேஷனுக்கு அவரே காசு கொடுப்பாரு, அந்த மாதிரி இல்ல. நம்ம உழைக்கணும், ஆனா அதோட பலனை மாத்திரம் எதிர்பார்க்காம நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா கவலை இல்லாம இருக்கலாம். சோ அவன் வந்து என்னது, அவனது பொறுப்பை தான் ஏற்றுக்கொள்கிறான். பகவான் சொல்றார், நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறார். தான் ஏற்றுக்கொண்டு அவனது பாவங்கள் அனைத்திலிருந்தும் அவனை காப்பதாக அவனுக்கு உறுதி அளிக்கிறார். அவன் அதுதான் அந்த அந்த ஸ்லோகம் தான். அவன் துவாம் சர்வ பாப்பேபியும் மோக்ஷ இஷ்யாமி மா சுச்சக, கவலைப்படாதே, நான் உன்னுடைய பாவங்களை எல்லாம் அழிக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் தான் இது வந்து மீனிங்கா கொடுத்திருக்கான். அவனது அகத்தில் அமர்ந்து கொண்ட, அகத்தில் பரமாத்மா அவனோட அகத்துல இருக்கான். பகவான் பரமாத்மாவே இருந்து கொண்டு அவனுக்கு உபதேசிக்கிறார். பகவான் தான் உள்ள உட்காந்துட்டு எல்லாத்துக்கும் சாங்ஷன் பண்ணிட்டு 2 பேர்ட்ஸ் அதானே 18 days கோர்ஸ் சொல்லி கொடுப்பா. 2 பேர்ட்ஸ் ஒண்ணு படப்படப்படப்படான்னு இருக்கும் அந்த பேர்டு. அது என்னது, நம்ம சோல், நம்ம தான் அது. நம்ம வந்து அதை பண்ணோம் இதை பண்ணோம் இதை அச்சீவ் பண்ணோம் இது செய்யணும், நிம்மதியாவே இருக்காது. ஒரே ஏதோ டென்ஷன் பட்டு இருக்கோம், இல்ல ஏதோ ஒண்ணு செய்கை பண்ணிட்டு இருக்கோம். இன்னொன்னு பேர்டு வந்து இன்னொன்னு பறவை வந்து சும்மா இருக்கும். அப்படின்னா என்னது, அதுதான் பரமாத்மா. அதுக்கு ஒன்னும் இது அடையணும் அது அடையணும்லாம் இல்ல. அது ஒன்லி சாட்சியா பார்த்துட்டு இருக்கு, நம்மளை பார்த்துட்டு இருக்கோம், நம்ம என்னெல்லாம் பண்றோம் பார்த்துட்டு இருக்கோம். அது சாங்ஷன் பண்ணும். இட் இஸ் நாட் ஓன்லி சாட்சி, இட் வில் சாங்ஷன் ஆல்சோ. நம்ம எதெல்லாம் பண்றோமோ எல்லாம் விருப்பப்பட்டதெல்லாம் நமக்கு நடக்கிறது இல்லையே. ஏன்னா பகவானுடைய விருப்பம் இல்லைன்னா, அது சாங்ஷன் கொடுக்கலன்னா நடக்காது. அவர் சாங்ஷன் பண்ணா நடக்கும். நமக்கு ஏதாவது ஒண்ணு அடையறதுக்கு விருப்பப்பட்டோம், அது அடையலைனாக்கா பகவான் நமக்கு அதுக்கு தகுதி இல்லை, பகவான் சாங்ஷன் கொடுக்கலன்னு நம்ம வந்து அதையும் பொறுத்துக்கொள்ளணும். என்னது, அவனது அகத்தில் அமர்ந்து கொண்டு அவனுக்கு உபதேசிக்கிறார், அவனு கைட் பண்றார். அதனால் அப்பக்தன் மிக விரைவில் ஆன்மீக நிறைவில் வளர்ச்சி பெறுகிறான் என்று மேலே கூறியுள்ளது உறுதி செய்யப்படுகிறது. இதுபோல இவ்வாறு தன்னையே சரண் கொடுப்பது, தட் இஸ் ஆத்ம நிவேதனம், சரணாகதி, இதெல்லாம் நம்ம நிறைய பேர் சொல்றோமே. சரண் டோட்டலி தண்டவத், ஒரு குச்சி விழுந்து அப்படி விழும், அப்படியே ஸ்ட்ரெயிட்டா தான் விழும், அப்படியே வளைஞ்சு குழஞ்செல்லாம் விழாது. அது போல நம்ம வந்து சரணடையணும். இன்னும் வந்து there's no ifs and buts அப்படி சொல்லுவாங்க இல்லையா, இது இருந்தா வரேன் அது இல்லைன்னா வருவேன், அந்த மாதிரிலாம் இல்லாம எஸ் டோட்டலி ஐம் சரண்டரிங். ஆத்ம நிவேதனம் எனப்படும் பல்வேறு அறிஞர்களை பொறுத்த மட்டில் ஆத்மா பல்வேறு விதமாக விளக்கப்படுகிறது. ஆத்மானா நான் தான் ஆத்மா, அந்த மாதிரியும் சோலுக்கும் ஆத்மா சொல்லுவாங்க. சில சமயம் பிரம்மம்னு சொல்லுவோம். நம்ம பகவானுக்கு பிரம்மன்னு பேரு, ஆனா நம்மளையும் வந்து பிரம்மன் சொல்லுவாங்க. அல்லது ஆத்மாவை குறிப்பிடுவதாக கருதப்படுகிறது. ஆத்மா சில சமயம் மனம் அல்லது உடலை குறிப்பிடுவதாக. இட் டிபெண்ட்ஸ் ஆன் த கான்டெக்ஸ்ட். அந்த கான்டெக்ட் எப்படி கொடுத்துருக்கோ அது போல ஆத்மாவை வந்து வேற வேற வேர்டு போட்டு கொடுப்பாங்க. ஆகையால் ஒருவன் தன்னை சரண் கொடுப்பது என்பதற்கு ஒருவன் தனது ஆத்மாவை மட்டும் சரண் கொடுக்கறது பொருள் அல்ல. நான் சரணடைகிறேன்னாக்கா என் ஆத்மாவையே பகவான் இடத்தில் அந்த மாதிரி மாத்திரம் அது மாத்திரம் பொருள் அல்ல. மாறாக ஒருவன் தனது ஆத்மாவுடன் சேர்ந்து தனது மனம் தனது உடல் எல்லாவற்றையும் பகவானின் தொண்டில் சரணடைய செய்கிறான் என்று பொருளாகும். மனசு மாத்திரம் பகவானை நினைத்துட்டு இருக்கு, அப்புறம் நீ என்ன பண்ற, இல்ல அதுல ஜபம் எல்லாம் பண்ண முடியாது, ஆனா மனசு ஃபுல்லா ஹரே கிருஷ்ணா தான் நினைச்சுட்டு இருக்கேன், பிரயோஜனம் இல்லை. அப்புறம் செய்கை கை காலில் என்ன பண்ணும், அதெல்லாம் பண்ண முடியாது, வேற வேலையெல்லாம் இருக்கு. ஆனா மனசு மாத்திரம் இது மாத்திரம் இருக்கு, என்னது மைண்டு. செய்கையா இருக்கட்டும் மனசா இருக்கட்டும் எல்லாமே ஆத்மாவா இருக்கட்டும் எல்லாமே பகவான் இடத்தில் சரணடையணும். அதுதான் செய்யணும் அப்படின்னு. இது தொடர்பாக ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் என்ன சொல்ற அருமையான பாடல் ஒன்றினை இயற்றியுள்ளார். முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாக அவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது பாடுகிறார். எனது மனம், எனது வீட்டில் உள்ள செல்வங்கள், எனது உடல், இவ்வாறான எனது உடைமைகள் அனைத்தையும் போற்றுதற்குரிய பகவானே, நான் உமது தொண்டுக்காக உம்மிடம் பணிக்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம், எனக்கு கிடைச்சது எல்லாமே. இப்ப நம்ம வந்து ஒரு வீடு கட்டினோம்னாலும் இப்ப நம்ம அதெல்லாம் ஈஷோபநிஷத்லாம் முடிச்சிட்டோம். அதுல என்னது எல்லாமே அந்த இருக்கிறது எல்லாமே பகவான் படைத்ததுதான். அதுலதான் நான் ஒரு வீடே கட்டியிருக்கேன். அதுல உள்ள செங்கல் யூஸ் பண்ணது, மண்ணு, தண்ணி, காற்று, அதுல கம்பி எல்லாம் எங்கேருந்து எடுத்தோம், இங்கேருந்து உள்ள அந்த மணல தான் எடுத்திருக்கோம், இங்க உள்ள தண்ணியை தான் யூஸ் பண்ணிருக்கோம். பகவான் கொடுத்திருக்காரு, அதுல இருந்து நான் சுரண்டி எடுத்து நம்ம வீடு கட்டிருக்கோம். இது என்னுடைய வீடு. அதுக்குள்ள பகவானுக்கு இடம் இருக்கா, இல்ல. ஏதோ ஒரு ஷெல்ஃப் அடிச்சேன், அதுல ஒரு படம் தான் வைக்கிறதுக்கு இடம் இருக்கு, ஒரு சின்ன விளக்கு, அது வந்து பேருக்கு வச்சிருக்கேன், அவ்வளவுதான். ஏன்னா எங்க வீடு வந்து இருக்கு, நிறைய பெரிய ஒரு மாளிகை மாதிரி கட்டிருக்கேன். ஆனா பகவானுக்குன்னு நான் எல்லாம் ஒன்றும் பண்ணல. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. பகவானுக்கு கொடுத்த இடத்தில் நம்ம வந்து பகவானையும் சுரண்டி, பகவான் கொடுத்த அந்த இயற்கையை சுரண்டி தான் நம்ம இதெல்லாம் பண்ணிருக்கோம். சோ வந்து எப்பவுமே நம்ம வந்து அந்த ஒரு நன்றி கடனா நம்ம இருக்கணும். அந்த மாதிரி என்ன சொல்றாரு இவர் அந்த பாட்டுல, எல்லாம் இவங்கிட்ட இருக்கிறது எல்லாமே அனைத்தையும் போற்றுதற்குரிய பகவானை, நான் உம்மிடம் எனது உடல் என்னெல்லாம் எனது வீட்டில் உள்ள செல்வங்கள், எனது மனம், எனது உடல், இவ்வாறான எல்லா உடைமைகளையும் நான் வந்து உனக்கு தான் அர்ப்பணிக்கிறேன். நான் உமது தொண்டில் உம்மிடம் பணிக்கிறேன். இப்போது அவற்றை உமது விருப்பப்படி என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். அது நம்ம இதுல ஸ்ரீல பிரபுபாதரோட பாட்டுலயே வருது. நச்சாவோ அந்த ஒரு பாட்டு நம்ம கிளாஸ்ல பாடியிருக்கோமே.
நான் ஷிப்ல போயிட்டு இருக்கேன், அப்போ அவர் இயற்றி அதுதான் நச்சாவோ உனக்கு என்ன என்ன ஆட்டணும்னு என்ன என்ன ஆட வைக்கணும்னு நீ விருப்பப்படுறியா, நல்லா ஆட வைக்கணும், ஆட்டி வை, என்ன பரவாயில்ல, என்ன நல்லா ஆட்டி வை. அப்புறம் என்ன வந்து ஜெயிக்கணும்னு நீ நினைச்சேன்னா என்ன ஜெயிக்க வை. இல்ல நான் தோத்து போனோம் இந்த ஒரு இதுல உங்களை பிரச்சாரம் பண்றதுக்கு தான் நான் போயிட்டு இருக்கேன், ஆனா உனக்கு எல்லாம் ஒண்ணும் இது போராது, நீ தோத்து போயிடுவேன்னு அப்படி நீங்க நினைத்தா என்ன தோக்க வைங்க, நோ ப்ராப்ளம், என்ன என்னெல்லாம் ஆட்டி வைக்கிறோமோ ஆட்டி ஆட்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபுபாத் எழுதுறாரு. அந்த மாதிரி சிமிலரா இருக்கு இதுல. சோ என்ன வேணா, என்ன உங்கள் விருப்பப்படி என்ன வேணுமானாலும் செய்து கொள்ளலாம், நீரே எல்லாவற்றையும் வைத்திருக்கும் பரம உடைமையாளர் ஆவீர். நீங்க தான் எல்லாம் ப்ரொப்ரேட்டர். யாரு ஃபர்ஸ்ட் ப்ரொப்ரேட்டர்? பகவான் தான், நம்ம செகண்டரி தான். ஆகவே நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது எனக்கு பாதுகாப்பும் அளிக்கலாம். இது வந்து பிரபுபாத எழுதினதான். இதுல ஆனா வேற யாரோட எழுதியிருக்காங்களே, ஸ்ரீல பக்தி வினோத தாக்கூர் ஒரு அருமையான பாடல் ஒன்றினை இட்டுறார். பட் அது பிரபுபாத எழுதின பாட்டு தான் நினைக்கிறேன். ஆகவே நீர் விரும்பினால் என்னை கொல்லலாம் அல்லது எனது பாதுகாப்பும் அளிக்கலாம். எல்லா அதிகாரங்களுக்கும் எல்லா அதிகாரங்களும் உண்மை சேர்ந்தன. நான் எனக்கு என்று உரிமை கொண்டாட எதுவும் இல்லை. எனக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன இருக்கு? மூச்சு வாங்குறதே நீங்க கொடுத்த காற்றதான் மூச்சு வாங்கிட்டு இருக்கேன், அதைதான் யூஸ் பண்றேன். அப்போ எனக்குன்னு சொல்ல என்ன ஹைட்ரஜன் ஆக்சிஜன் வச்சு நானா பண்ணிருக்கேன். தண்ணி குடிக்கிறோம், அதுவும் எங்கேருந்து பகவான் மழை பெய்ய வச்சு அதுதான் நதியில போய் அதெல்லாம் வந்து ரிசர்வயர்ல போய் நம்ம குழாயில வந்து அதை தான் நம்ம குடிக்கிறோம். சோ எதுவுமே வந்து நம்ம தன்னிச்சையா என்னால முடியும், செல்ஃப் மேட் மேன் எல்லாம் சொல்றாங்களே, அதெல்லாம் போய். ஓகே, இப்ப யார் படிக்கணும்? திரும்பி பாமினி மாதா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறாளா? இருக்கேளா மாதாஜி? இல்லைன்னா இப்போ ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க படிங்க மாதாஜி. ஸ்ரீ ஸ்ரீ யமுனாச்சாரியரும் பகவானை வழிபடும் போது இதே போன்றதோர் கருத்தினை பின்வருமாறு கூறுகிறார். போற்றுதற்குரிய பகவானே, நான் ஒரு மனிதனின் உடலிலோ அல்லது ஒரு தேவனின் உடலிலோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனது வாழ்க்கை பாணி எதுவாக இருக்கணும் அதை பற்றி நான் கவலைப்படுவதில்லை. ஏனென்றால் இவ்வுடல்கள் எல்லாம் ஜட இயற்கையின் குணங்களின் உப தயாரிப்புகளாகும். இவ்வுடல்களை பற்றி நான் என்னை உம்மிடம் அடைக்கலம் அளிக்கிறேன். ஹரிபக்தி விவேகத்தில் ஒருவன் எவ்வாறு தனது உடலை ஆத்ம நிவேதனமாக அளிக்கிறான் என்பது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படும். அதில் பக்தன் கூறுகின்றான், விற்கப்பட்ட ஒரு விலங்கு தனது காத்தல் மற்றும் ஒப்புதலை பற்றி கருத தேவையில்லை. அதுபோல் நான் எனது உடலையும் எனது ஆத்மாவையும் உமக்கு அர்ப்பணமாக அளித்திருப்பதால் நானும் என்னை காத்தல் மற்றும் ஓம்புதலை பற்றி ஒரு சிறிதும் கருத மாட்டேன். அதாவது ஒருவன் தன்னையோ அல்லது தன் குடும்பத்தையோ காப்பது அல்லது ஓம்புவது பற்றி கவலைப்படுகிறார். ஒருவன் தனது உடலையும் ஆத்மாவையும் உண்மையிலேயே அடைக்கலம் கொடுத்து விட்டான் என்றால் அவன் ஒரே கவனம் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவது பற்றியதாக மட்டுமே இருத்தல். ஸ்ரீ ரூப கோஷம் நட்பு மனப்பான்மை. மாதாஜி என்னாச்சு மாதாஜி? அது வந்துச்சு. ஸ்ரீ ரூப கோஸ்வாமியின் நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு மற்றும் ஆத்ம நிவேதனத்தில் பக்தி கொண்டு என்னும் இவை இரண்டும் இருவேறு கடினமான வழிமுறைகள் என்று கூறுகிறார். ஆகவே பகவானுடனான இது போன்ற உறவு முறைகள் மிகவும் அரிதாகவே காணக்கூடியதாகும். வளர்ச்சி பெற்ற பக்தர்களால் மட்டுமே இந்த இருமுறைகளையும் செயல்படுத்த முடியும். இதன் கருத்து ஆழ்ந்த ஆனந்தத்துடன் கூடிய சரணாகதியை காண்பது மிகவும் அரிதானதாகும். பகவானின் விருப்பத்திற்கு ஒருவர் முற்றிலும் தன்னை ஒப்படைத்தல் வேண்டும் என்றாகும். பிடித்தமான ஒரு பொருளை படைத்தல். ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 11ஆம் அத்தியாயம் 41வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த நண்பா, எவன் ஒருவன் தன்னிடம் இருக்கும் மிகச்சிறந்த பொருளையோ அல்லது அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளையோ எனக்கு படைக்கிறானோ அவன் எக்கால நன்மையோடு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து இப்படி சரணாகதியோடு வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து யமுனாச்சாரியரும் இதே போல பகவானை வந்து வழிபடுறதுக்குள்ள கருத்தினை அவரும் வந்து என்ன சொல்றார், போற்றுதற்குரிய பகவானே, நான் ஒரு மனிதனின் உடலிலோ எந்த உடல்ல இருக்கேனோ, மனிதனோ இல்ல ஒரு ஃபீமேலோ மேலோ இல்ல குரங்கோ பட்சியோ இல்ல ஒரு கிருமியோ ஏதோ ஒரு உடல்ல இருந்தாலும்
அல்லது ஒரு தேவனின் உடலிலோ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் எனது வாழ்க்கை பாணி எப்படி இருக்கணும்? எதுவாக இருப்பினும் அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏனென்றால் இவ்வுடல்கள் எல்லாம் ஜட இயற்கையின் முக்குணங்களின் ஒப்ப தயாரிப்புகளாகும். ஒரு உடலை எடுத்துன்னு வந்துட்டோம்னா என்னது, நம்ம எல்லாம் வந்து இந்த முக்குணங்கள்ல மாட்டிக்கிறோம். இந்த சத்தகுணம், ரஜகுணம், தமோ குணத்தோடு அந்த குணங்கள்ல உள்ள அந்த கலவையோட தான் நம்ம இருக்கோம். அப்ப வேற அது தேவர்கள் என்ன, ஒரு புழு என்ன, பூச்சி என்ன, மிருகம் என்ன, எல்லாம் ஒண்ணுதான். எல்லாருக்கும் ஒரு அழிவு வரும். எல்லாம் பிறவி எடுத்திருக்காங்க. அவங்களோட காலகட்டம் பெருசா லாங்கா இருக்கும். ஒரு புழு பூச்சியோட ரொம்ப கம்மியா இருக்கும். அவ்வளவுதான். இவ்வுடல்களை பெற்றிருக்கும் நான் என்னை உம்மிடம் அடைக்கலம் அளிக்கிறேன். இந்த மாதிரி ஏதோ உடலை எடுத்துன்னு வந்திருக்கேன். ஆனா என்னுடைய என்ன மெயின், என்னோட இது என்னது, உங்களுக்கு நான் அர்ப்பணம் பண்றேன். அப்படி அந்த அறிவு யாருக்கு இருக்கும்? ஒரு ஹியூமன் பீயிங். வேற ஸ்பீஷிஸ்க்கு எல்லாம் இருக்காது, தேவர்களுக்கு இருக்கும் கண்டிப்பா. ஆனா வந்து மிருகம், வேற இதெல்லாம் ஸ்பீஷிஸ்க்கு இருக்காது. அப்ப என்னது, நான் பீயிங் அ ஹியூமன், நான் வந்து உனக்கு வந்து அர்ப்பணம் பண்றேன். இந்த உடல் என்ன உடல் பெற்றிருந்தாருன்னா, மை மெயின் எய்ம் இஸ் டு நான் வந்து ஆஃபர் சரணாகதி. என்னை வந்து நான் ஆத்ம சமர்ப்பணம் பண்றேன். அதே போல ஹரிபக்தி விவேகத்தில் ஒருவன் எவ்வாறு தனது உடலை ஆத்ம நிவேதனமாக அளிக்கிறான் என்பது பற்றிய குறிப்பு ஒன்று காணப்படுகிறது. அதில் பக்தன் கூறுகிறான், விற்கப்பட்ட ஒரு விலங்கு, ஒரு நாயை வாங்கிட்டு வந்திருக்கும். நாய்க்கெல்லாம் அந்த அறிவு கிடையாது. பட் அந்த சப்போஸ் அதுக்கு ஒரு அறிவு இருந்ததுன்னா, நான் என்னத்துக்கு எனக்கு என்னை பத்தி கவலைப்படணும்? என்னை வந்து அவன் பார்த்துட்டு இருந்தான், அவன் வந்து சாப்பாடு கொடுத்தான், அங்க கூட்டின்னு போனா, எல்லாம் பண்ணான். இப்ப அவன் வந்து வித்து விட்டான் இவன் கிட்ட. இப்ப நான் என்னத்துக்கு என்னை பத்தி கவலைப்படணும்? இவன் என்ன பாத்துக்க போறான், இவன் எனக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்க போறான், இவன் எல்லாம் கூட்டின்னு. சோ எனக்கு விற்கப்பட்ட பொருள், அதுக்கு வந்து அந்த இது புத்தி வேண்டாம். நான் எப்படி என்னை பாதுகாத்துக்கணுங்கிறது அந்த புத்தி அந்த பொருளுக்கு இருக்காது. அதுதான் கொடுத்திருக்காங்க. அந்த ஹரிபக்தி விவேகத்துல கொடுத்திருக்க, விற்கப்பட்ட ஒரு விலங்கு தனது காத்தல் மற்றும் ஒப்புதலை பற்றி கருத தேவையே இல்லை. the owner will take care of him. அந்த மாதிரி. சோ அதுபோல் நான் எனது உடலையும் எனது ஆத்மாவையும் உனக்கு அர்ப்பணமாக அளித்திருப்பதால், எல்லாமே உனக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன், எல்லாம் வித்துட்டேன். உங்ககிட்ட வித்துட்டேன்னு காசுலாம் வாங்கல, எல்லாம் நீ கொடுத்த, எல்லாம் முதலே கொடுத்தாச்சு எனக்கு. அதுக்கு நான் அர்ப்பணமா என்ன பண்றேன், என்னோட உடல், மனம் எல்லாமே நான் கொடுத்துட்டேன். அப்புறம் என்னை பத்தி எனக்கு எந்த கவலை வேணும், நீதான் பாத்துக்க போறீங்க அப்படின்னு. நானும் என்னை காத்தல் மற்றும் ஓம்புதலை பற்றி ஒரு சிறிதும் கருத மாட்டேன். என்னை பத்தி எனக்கு கவலையே கிடையாது. Because I've already offered everything to you. Now it is your responsibility to take care of me. நீ உங்ககிட்ட அர்ப்பணம் பண்ணதுனால, பகவான் உங்ககிட்ட அர்ப்பணம் பண்ணதுனால இப்ப உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன பாத்துக்கிறதுக்கு, அந்த மாதிரி விட்டுடணும். அதாவது ஒருவன் தன்னையோ அல்லது தனது குடும்பத்தையோ காப்பது அல்லது ஓம்புவது பற்றி கவலைப்படக்கூடாது. ஒருவன் தனது உடலையும் ஆத்மாவையும் உண்மையிலேயே அடைக்கலம் கொடுத்து விட்டான் என்றால் அவனது ஒரே கவனம் என்ன இருக்கணும், பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுவது பற்றியதாகவே மட்டும் இருத்தல் வேண்டும். அப்புறம் என்னது, ஸ்ரீல ரூப கோஸ்வாமி நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டு மற்றும் ஆத்ம நிவேதனத்தில் பக்தி தொண்டு என்று இவ்விரண்டையும், கோஸ்வாமி நட்பு மனப்பான்மையில் பக்தி தொண்டும், தட் இஸ் ஃப்ரெண்ட்லியா, இப்ப அர்ஜுனன் எல்லாம் எப்படி ஃப்ரெண்ட்லியா வந்து பகவானுக்கு தொண்டு புரியுறான், மற்றும் ஆத்ம நிவேதனத்துல டோட்டல் சரண்டரிங் டுவர்ட்ஸ் லார்ட், அந்த மாதிரி பக்தி தொண்டு என இவை இரண்டும் வேறு கடினமான வழிமுறைகள் என்று கூறுகிறார். ஆகவே பகவானுடனான இது போன்ற உறவு முறைகள் மிகவும் அரிதாகவே காணக்கூடியதாகும். வளர்ச்சி பெற்ற பக்தர்களால் மட்டுமே இந்த இரு முறைகளையும் செயல்படுத்த முடியும். பகவான்கிட்ட எல்லாம் ஃப்ரெண்ட்லியெல்லாம் இருக்கணும்னா அதுக்கு அது தனி கேலிபர். நம்ம எல்லாம் வந்து அந்த மாதிரி பகவான் இடத்துல ரொம்ப ஃப்ரெண்ட்லியெல்லாம் இருக்க முடியுமா? இல்லை. We have to be obediently served. நம்ம வந்து சர்விட்டரா தான் இருக்க முடியும். வந்து we have to serve the Lord. இல்லை வந்து வேற என்ன இது கொடுத்திருக்கு, ஆத்ம நிவேதனம் மற்றும் ஆத்ம நிவேதனம், டோட்டல் சரண்டர் முடியுமா நம்மளால? ஏன்னா இன்னும் நம்ம நியோஃபைட் ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால அதுவும் வந்து முடியும். ரெண்டும் ரொம்ப கடினமான விஷயம். அவ்வளவு மனப்பக்குவம் நமக்கு இல்லை. சோ வளர்ச்சி பெற்ற பக்தர்களால் மட்டுமே இந்த இரு முறைகளையும் செயல்படுத்த முடியும். நமக்குலாம் இன்னும் அந்த ஒரு வளர்ச்சி வரலை. பட் லெட் அஸ் ட்ரை டு அந்த ஒரு வளர்ச்சி பெறறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இதற்கடுத்து ஆழ்ந்த ஆனந்தத்துடன் கூடிய சரணாகதியை காண்பது மிகவும் அரிதானதாகும். சரணாகதி பண்ணாலும் என்னது, எல்லாம் சரணாகதி பண்ணி ஒரு என்னது ஆனந்தத்தை அனுபவிக்கிறான்னா அப்ப எப்படி இருக்கணும், அவ்வளவு டோட்டல் சரண்டர் பண்ணாதான் இருக்கும். அது ரெண்டும் கட்டானெல்லாம் பண்ணிட்டு நான் கொடுத்தேன், 1 லட்சம் கொடுத்தேன்னா அப்புறம் என்னது, ஐயோ அது இருந்தா இந்த ஒரு வேலையை முடிச்சிருப்பேன், தானமா கொடுத்துட்டேன், ஒரு டொனேஷன் கொடுத்துட்டேன், அந்த பைசா இருந்தா இது பண்ண, அந்த மாதிரிலாம் பண்ணி நம்ம இப்ப அப்படிதான் இருக்கோம். ஏன்னா நம்ம வந்து இன்னமும் அந்த நியோஃபைட் ஸ்டேஜ், ஒரு என்னது சின்ன புத்தியோட ஒரு இதுலதான் இருக்கும். இன்னும் பெரிய பக்தன் ஆகலை நம்ம. ஆனா எப்படி டோட்டல் சரண்டர், எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம், அந்த மாதிரி பண்றவங்க எப்படி கூடிய சரணாகதியை காண்பது மிகவும் அரிதானதாகும். பகவானின் விருப்பத்திற்கு ஒருவன் முற்றிலும் தன்னை ஒப்படைத்தல் வேண்டும் என்பதாகும். எப்படி பகவான், நீ என் ஆட்டிப்படை பரவாயில்ல, நான் ஐ எம் டோட்டலி சரண்டரிங். இப்ப நம்ம இதுலயே பாக்குறோம் இல்லையா, அந்த குழந்தை, சின்ன குழந்தை, என்னது பேரு மறந்து போயிட்டேனே, ஜெகநாத். அந்த குழந்தை 2.5 வயசு 3 வயசு குழந்தை, அவன் அம்மா எல்லாம் டாக்டர் தான்.
டாக்டர் ஐஸ்வர்யா பிராக்டிசிங் டாக்டரா இருந்தவங்க விட்டாங்க, எல்லாம் விட்டுட்டு கேரளால தான் இருந்தாங்க. அவங்க கேரளால பிராக்டிஸ் பண்ண எல்லாத்தையும் பைண்ட் அப் பண்ணிட்டு இங்கே ஆசிரமத்திலேயே வந்து தங்கிட்டாங்க. அவங்களும் ஆச்சு, ஷி வாஸ் கன்சீவ், அதுக்கப்புறம் தான் கன்சீவ் ஆனாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைலாம் வரதுக்கு முன்னாடி அவங்க இங்க வந்தாச்சு. ஹஸ்பண்டும் வந்துட்டா, அவர் என்ன பிசினஸ் பண்ணியிருந்தா, எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்துட்டாங்க. டோட்டல் இதுதான் டோட்டல் சரண்டரன்ஸ். அச்சோ இப்படி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வேற குழந்தை வேற பெற்றுக்கிறோம். நாளைக்கு இந்த குழந்தைக்கு எஜுகேஷன், இதுக்கெல்லாம் அப்புறம் காலேஜ் அட்மிஷன் எவ்வளவு லட்சமா வேணுமே. இப்ப நமக்கு அதெல்லாம் ஒரு டென்ஷன். குழந்தை பெறதுக்கு முன்னாடியே அட்மிஷன் என்ன அது இதுன்னு நம்ம அவ்வளவு டென்ஷன் படுக்கிறோம். அவங்களும் நல்ல படிச்சு நல்ல அறிவாளி, நல்ல ஒரு டாக்டர் பட்டம்லாம் வாங்கினவங்க, பிராக்டிசிங் டாக்டர். ஷி லெஃப்ட். அதெல்லாம் பெரிய, அதுக்கெல்லாம் பெரிய மனசு வேணும். ஒரு அதுதான் சரணாகதி. அந்த மாதிரி சரணாகதி காண்பது மிகவும் அரிதானதாகும். எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டாங்க பகவான். ஆனா இப்ப என்ன ஒண்ணும் மோசம் இல்ல, அந்த குழந்தையும் வளருது, இவங்களும் வளர்றாங்க. என்ன பெரிய ஒரு ஐஃபண்டா கார் இருக்காதான் இருக்கும், பெரிய ரெக்கக்னிஷனோ, நீங்க மாதாஜி இல்ல என்னது மேடம், நீங்க கொடுத்த மருந்துலதான் சரியாச்சு, நீங்க தான் கடவுள் மாதிரி என்னை காப்பாத்தினீங்க, பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்க முடியாதா இருக்கும். இப்போ ஏதோ சாதா சாரி உடுத்திந்து காலையில மங்களாரத்துக்கு வராங்க, தனக்கு தெரிஞ்சது ஏதோ பாகவதம்லாம் சொல்றாங்க, சிம்பிள் ஹம்பிளா இருக்காங்க. போதும், எனக்கு அந்த பெரிய புகழெல்லாம் வேண்டாம், பெரிய டாக்டர் பட்டம்லாம் போய் வேண்டாம் அப்படின்னு இருக்காங்க. அந்த மாதிரி சரணாகதி. சோ மெட்டீரியல் வேர்ல்ட்ல விரக்தி. நம்ம என்னடி பிரபுஜி, ஐஐடியில போறதே ஒரு பெரிய இல்லையா, பெரிய பெரிய விஷயம். அதுல போய் நல்லா படிச்சு வெளியில வந்து நல்ல ஜாப் இருந்தது. அதுக்கப்புறம் யாரோ விட்டுட்டு வருவாங்களான்னாக்கா விட்டுட்டு வந்தார். வேண்டாம் இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்படின்னு. ஆனா நீ இஸ்கான்ல பார்த்தா நிறைய ஐஐடிஸ் தான் பார்க்கலாம். நல்லா ஐஐடி இதெல்லாம் விட்டு நல்லா கை நிறைய சம்பளம். ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் திருப்தி கொடுக்காம அவங்க வந்து மாங்க், பிகம் சன்னியாசி ஆயிட்டாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு இது ஒப்படைத்தல் வேணும் பகவான் இடத்தில். அந்த மாதிரி இனிமேல் யூ டேக் கேர் ஆஃப் மீ, நான் உன்னை சர்வ் பண்றேன், அந்த ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கேன், உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, யூ டேக் கேர் ஆஃப் மீ, மை ஹஸ்பண்ட், மை சில்ட்ரன், அந்த மாதிரி இருக்கணும். சோ பிடித்தமான ஒரு பொருளை படைத்தல். அப்புறம் என்னது பகவானுக்கு எப்படி ஒரு மாதிரி எது எனக்கு வேண்டாமோ அதை படைத்து பாக்கி உள்ளதை நான் சாப்பிடுறேன், அந்த மாதிரி இல்லாம நமக்கு எது பிடிக்குமோ அதுவும் வந்து பகவானுக்கு பிடிக்கணும். அப்கோர்ஸ் பகவானுக்கு பிடிக்கணும். அப்போ ரொம்ப நமக்கு பிடித்தமான ஒரு பொருளை பகவானுக்கு வந்து கொடுத்து ஆஃபர் இட். அந்த மாதிரி அதான் அந்த காசிக்கு போனாலும் விடணும் அப்படிம்பாங்க. எல்லாரும் என்ன விடுவாங்கன்னாக்க ரொம்ப கேஸா இருக்கிற வெஜிடபிள், அப்புறம் எது பிடிக்காத பாவக்காய், அந்த மாதிரி எது பிடிக்காதோ அதெல்லாம் விட்டுட்டு வருவாங்க. காசியில போனா என்னன்னாக்க பிடிச்ச ஒரு பொருளை விடணும் அப்படின்னு. ஆனா மனைவியை விட்டுட்டு வர முடியுமா? ரொம்ப பிடிக்கும் என் மனைவி என்ன. அப்ப அவ என்னது ஒரு பழமோ பூ எல்லாம் அந்த மாதிரி விடுவாங்க. சோ அதெல்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்கு, ஏதோ நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்கு. அப்ப பகவானுக்கு அது என்ன அர்த்தம்னா, பகவானுக்கு என்ன கொடுக்கணும்னாக்கா தி பெஸ்ட். எது எனக்கு ரொம்ப பிடிக்குமோ தி பெஸ்ட் கொடுக்கணும். எனக்கு ரோஜா மலர் ரொம்ப பிடிக்கும். தேடி பிடிச்ச அந்த ரோஜா மலரை எடுத்து எப்படியாவது பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது பார்க்கலாம். எனக்கு இந்த ஒரு சாப்பாடு பொருள் ரொம்ப பிடிக்கும், அது பண்றது கொஞ்சம் கஷ்டம் தான், அதனால நான் பண்றேன், ஏன்னா பகவானுக்கு எனக்கு அதை கொடுக்கணும். அந்த மாதிரி அந்த எண்ணத்தை நம்ம வந்து பகவானுக்கு பிடித்தமான ஒரு பொருளை படைக்கணும் பகவானுக்கு. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் கண்டம் 11ஆம் அத்தியாயத்தில் 41வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணன் உத்தவரிடம் கூறுகிறார், அன்பார்ந்த நண்பா, எவனொருவன் தன்னிடம் இருக்கும் மிக சிறந்த பொருளையோ அல்லது அவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு பொருளையோ எனக்கு படைக்கின்றானோ அவன் எக்காலத்திலும் நன்மை அடைவான். சோ அவன் வந்து அவனுக்கு பிடிச்சதையே எனக்கு வந்து ஆஃபர் பண்ணிட்டான் பாரு, அவனுக்கு இப்படி அவன் வச்சுக்காம கொடுக்குறான். அவனுக்கு வேண்டாததெல்லாம் கொடுத்துட்டு அவனுக்கு வேணுங்கிறத அவன் வச்சுக்கிறான். அந்த மாதிரி கிடையாது. அதான் ஒரு கூலி வேலை பண்றவனு கூட 100 ரூபாய் இஸ் பிக் அமௌண்ட். அதையும் வந்து கோயில் போறான், அதையும் உண்டியல்ல வந்து 1 ரூபா கொடுக்குறான், 10 ரூபா கொடுக்குறான், இட்ஸ் பிக் அமௌண்ட். ஏன்னா அவனுக்கு சம்பளமே அவ்வளவு கம்மி. அதுலயே நான் வந்து அதை வச்சிருந்தா அவன் வேற ஒரு யூஸ் பண்ணிருக்கலாம், அவன் அந்த மாதிரி வழியா இருக்கிறான். இருந்தாலும் பகவான் கொடுக்குறான்னா அப்போ பகவான் எப்படி அவன் மேல ஒரு அன்புதான் ஜாஸ்தியா இருக்கும். எஸ், இப்ப யாரு படிக்கணும்? ஹரே கிருஷ்ண மாதாஜி. நீங்கதான். எல்லா முயற்சிகளையும் கிருஷ்ணருக்காக செய்தல் வேண்டும். நாரத பஞ்சராத்திரத்தில் ஒருவன் எவ்வாறு வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அதில் உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் செயல்கள், அதுபோல் வாழ்வதற்கு தேவையான செயல்கள் என்னும் எல்லா வகையான செயல்களையும் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். அதாவது பக்தி தொண்டிற்குரிய கடமைகளில் மட்டுமல்லாது கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் செய்தல் வேண்டும். சான்றாக, ஒரு பெரிய நிறுவனமோ அல்லது தொழிற்சாலையோ நடத்தும் ஒரு பக்தன் அது போன்ற உலகியல் உடைமைகளிலிருந்து வரும் பயன்கள் கிருஷ்ணரின் தொண்டுக்கு படைக்க வேண்டும். சரணடைந்த ஆத்மாவாக இருத்தல். ஹரிபக்தி விலாசத்தில் ஆத்ம சரணம் பற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. போற்றுதற்குரிய பகவானே, உம்மை சரணடைந்துதான் உமக்குரியவன் என்பதில் உறுதியாக இருந்து அதற்காக தனது சிந்தனை, செயல்,
உடல் ஆகியவற்றால் செயல்படுபவன் உண்மையில் உன்னத ஆனந்தத்தினை சுவைக்கிறான். நரசிம்ம புராணத்தில் பகவான் நரசிம்மதேவர், எவன் ஒருவன் என்னை வழிபட்டு என்னை சரணடைகின்றானோ அவன் எனது பாதுகாப்பின் கீழ் வருகிறான். நானும் அவனை எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் பாதுகாக்கின்றேன் என்று கூறுகிறார். துளசி போன்ற மரங்களுக்கு தொண்டு செய்தல். கந்த புராணத்தில் துளசி மரத்தை போற்றி பின்வருமாறு கூறப்படுகின்றது. எனது பாவங்கள் அனைத்தையும் விரைந்து நீக்கும் துளசி மரத்திற்கு நான் எனது மரியாதைக்குரிய வந்தனைகளை செலுத்துகிறேன். அம்மரத்தை காண்பதாலும் தொடுவதாலும் ஒருவன் தனது எல்லா துன்பங்களிலிருந்தும் பிணிகளிலிருந்தும் விடுபடுகிறான். அத்துளசி மரத்தை வணங்கி அதற்கு சிறிது நீர் வார்ப்பவன் யமராஜனின் இருக்கைக்கு செல்லும் அச்சத்தினின்று விடுபடுகிறான். ஒருவன் எங்கேயாவது ஒரு துளசி மரத்தினை வளர்த்தான் என்றால் அவன் நிச்சயம் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமுடையவன் ஆகிறான். கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு துளசி இலைகள் பக்தியுடன் அர்ப்பணிக்கப்பட்டதென்றால் அங்கே முழுமுதற் கடவுள் மீதான அன்பு முழு வளர்ச்சி பெற்றதாக இருக்கும். இந்தியாவில் எல்லா இந்துக்களும் அவர்கள் வைஷ்ணவர்களாக இல்லாத போதும் துளசி மரத்திற்கு தனி கவனம் செலுத்துகின்றனர். துளசி மரம் வளர்ப்பதற்கு கடினமான பெரிய நகரங்களில் கூட இச்செடியை பத்திரமாக பாதுகாக்கும் மனிதர்கள் காணப்படுகின்றனர். அவர்கள் இச்செடிக்கு நீர் வார்த்து அதனை வணங்குகின்றனர். ஏனென்றால் துளசியை வழிபடுவது பக்தி தொண்டில் மிக மிக முக்கியமான ஒன்றாகும். ஸ்கந்த புராணத்தில் துளசியை பற்றி மற்றொரு குறிப்பும் காணப்படுகின்றது. அது பின்வருமாறு: துளசி எல்லா வகையிலும் புனிதமானதாகும். அதனை காண்பதாலும் தொடுவதாலும் நினைப்பதாலும் வழிபடுவதாலும் வீழ்ந்து வணங்குவதாலும் அதை பற்றி கேட்பதாலும் அதனை வளர்ப்பதாலும் எப்போதும் புண்ணியமே உண்டாகின்றது. மேலே கூறியுள்ளவாறு துளசி மரத்துடன் தொடர்பு கொள்ளும் ஒருவன் வைகுண்ட லோகத்தில் எக்காலத்திலும் வாழ்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. சோ எப்படி என்னது அப்ப என்ன கொடுத்துருக்கு? இதுல இருந்து படிச்சாலும் எல்லா முயற்சியும் கிருஷ்ணருக்கு செய்த வேண்டும். இதுலேயும் படிச்சாலோ இதுல இருந்து படிச்சா இல்லையா? ஆமா. சோ என்னது நம்ம என்ன பண்ணாலும் எல்லா முயற்சி நம்ம என்னெல்லாம் செய்யறோமோ முயற்சி தானே. எல்லாமே நம்ம வந்து எடுத்தோடனே எல்லாம் வெற்றி கிடைக்குமா? இல்லை. we are just trying our best அப்படி சொல்றோமே. அப்ப எல்லா முயற்சியும் என்னது? பகவானை நம்பி உன்னை நினைத்து பண்றேன் கடவுளே அப்படின்னு கிருஷ்ணருக்காக செய்ய வேண்டும், அவருடைய திருப்திக்காக. சோ நாரத பாஞ்சராத்திரத்தில் ஒருவன் எவ்வாறு வாழ்வின் எல்லா நிலைகளிலும் கிருஷ்ணரின் திருப்திக்காக செயல்பட வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கு. நம்ம தூங்குறதுல இருந்து ஏந்துக்கிறதுல இருந்து சாப்பிடறதுல இருந்து எல்லாமே தேங்க்ஸ் டு யூ பகவானே, கிருஷ்ணா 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 இந்த மாதிரி இருக்கும். அதில் உண்மையிலேயே பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கும் ஒருவன் சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் செயல்கள் அது போல ஒன்லி நம்ம பௌதிக விஷயமா நம்ம எப்பவும் பகவானை நினைத்துட்டு இருக்கோம். ஆனா சாஸ்திர விஷயமாவும் என்னெல்லாம் சொல்லியிருக்கோம் அந்த மாதிரி செயல்கள். காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும், குளிக்கணும், பகவானுக்கு செய்ய ஆஃபர் பண்றதெல்லாம் இப்ப பிரசாதம் எல்லாம் பண்ணும்போது எப்படி குளிச்சு நல்ல சுத்தமா தான் பண்ணணும், எச்சப்படாம ஃபர்ஸ்ட் பகவானுக்கு ஆஃபர் பண்ணா நம்ம வந்து டேஸ்ட் எல்லாம் பார்க்காம பண்ணணும். அந்த மாதிரி எல்லாம் விதிகள்லாம் கொடுத்துருக்கேன். அது எல்லாமே அவன் எப்படி அது கூறப்பட்டிருக்க அந்த மாதிரி செயல்கள், அது போல் வாழ்வதற்கும் தேவையான செயல்கள் என்னும் எல்லா வகையான செயல்கள். இப்ப வாழறதுக்கு என்ன, நம்ம இப்ப வேலைக்கு போறோம், மாதா சொன்னாப்புல பாகவதம் எப்போ கேட்கணும்னு போயிட்டே இருக்கேன், அதுக்குள்ள ஸ்கூலே வந்துரும். பாதி கேட்டோம் பாதி கேட்கல, பட் அந்த டைமும் வந்து we can make use அந்த மாதிரி. இப்ப எப்போ நம்ம வந்து எந்த ஸ்மரணத்துல இருக்கணும்? பகவானுடைய ஸ்மரணத்துல இருக்கணும். அதுபோல் வாழ்வதற்கு தேவையான செயல்கள் என்னும் எல்லா வகையான செயல்களையும் கண்டிப்பாக செய்தல் வேண்டும். அதாவது பக்தி தொண்டிற்குரிய கடமைகளில் மட்டுமல்லாது கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் செய்தல் வேண்டும். சோ பக்தி தொண்டிற்கு என்னெல்லாம் கடமை பண்ணோம்? என்னண்டே நைவேத்தியம் பண்ணே, ஊதுபத்தி ஏத்தினே, அது பண்ணி, அது மாத்திரம் இல்ல மனசாரியும் வந்தது நம்ம பகவானுக்கும் ஆஃபர் பண்றப்பல எல்லாமே பக்தி தொண்டு பகவானுக்கு செய்யணும் அப்படின்னு. சோ கிருஷ்ண உணர்வில் அவனது நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான செயல்களையும் செய்தல் வேண்டும். அப்போ சான்றாக அவன் நம்ம வாழ்க்கையே பகவானுக்கு அர்ப்பணத்தோட தான் நம்ம பண்ணணும். நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான சான்றாக ஒரு பெரிய நிறுவனமோ அல்லது தொழிற்சாலையோ நடத்தும் ஒரு பக்தன் அது போன்ற உலகியல் உடைமைகளிலிருந்து வரும் பயன்கள் கிருஷ்ணரின் தொண்டுக்காக படைக்கப்பட வேண்டும். அதனாலதான் வந்து தட் இஸ் ஆல்சோ அலவுட் சொன்னேன். நான் சில பேர்லாம் வந்து இங்க இருக்கிற குஜராத்திஸ் எல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன். அந்த பேங்க்ல வந்து லோன் எல்லாம் பாஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுல நம்ம பார்த்ததுதான். பாட்டர் யாரு பாடணும்னா பாலாஜி. யாரு பாலாஜி? என்ன ஒரு நம்பரா பார்த்தோன்னா இல்ல, கடவுள் திருப்பதி பாலாஜி. அவரும் ஒரு பார்ட்னராம். எவ்வளவு இவங்களுக்கு வரதோ ப்ராஃபிட் அவங்களுக்கும் ஒரு ஷேர் 25% எங்களுக்கு எல்லாம் வரா போல அந்த ஒரு பார்ட்னர் போய் கொடுப்பாங்க, கடவுளுக்கு போய் கொடுப்பாங்க. திருப்பதியில போயிட்டு அர்ப்பணம் பண்ணிட்டு வருவாங்க. சோ அந்த மாதிரி பௌதிக விஷயமா வந்து ஒரு ஃபேக்டரி நடத்துறான், என்ன இருந்தாலும் என்னது ஒரு பங்கு பகவானுக்கு தொண்டு புரியணும். அந்த ஒரு இதுல அவன் இருக்கான். உலகில் உடைமைகளிலிருந்து வரும் பயன்கள் கிருஷ்ணரின் தொண்டுக்காக படைக்கப்படும். அப்போ எல்லாத்தையும் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் முடியாது, ஒரு பார்ட். அப்ப அவரே பார்ட்னர்ஷிப்பா போட்டு அவருக்குன்னு ஒரு
பங்கு கொடுத்தாச்சுன்னா ஆச்சு, பாக்கி உள்ளது நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அப்புறம் என்னது சரணடைந்த ஆத்மாவாக இருக்கிறது. எப்படி டோட்டலி வி ஹேவ் டு பி டிபெண்டிங் ஆன் த லார்ட். ஹரிபக்தி விலாசத்தில் ஆத்ம சரணம் பற்றி பின்வருமாறு கூறப்படுகிறது. போற்றுதற்குரிய பகவானை உண்மை சரணடைந்து நான் உமக்குரியவன் என்பதில் உறுதியாக இருந்து, ஆஃப்டர் நான் என்ன உன்னுடைய பையன் தான், உன்னுடைய பையனோ பொண்ணோ வாட்டவர், நான் உங்களுக்கு பார்ட் அண்ட் பார்சல் அப்படி சொல்றோம். அப்படின்னா என்னது, நீங்க பெரிய விபு, நாங்க வந்து ஒரு சின்ன அணு மாதிரி தான். ஆனா யாரு எங்க இருந்து வந்திருக்கோம், உங்ககிட்ட தான் வந்திருக்கோம். நீங்க தான் என்ன சொல்லியிருக்கீங்களே, மாதா பிதா தாத்தா, அது இப்ப பிதா மகா எல்லா ஸ்லோகத்துல எல்லாம் வருது. சோ நீங்க அந்த மாதிரி இருக்கும்போது நான் உங்களுடைய அம்சம் தான். உங்களுடைய அதே குவாலிட்டி எங்கிட்ட இருக்கு. ஆனா என்னது, அணு அளவுல இருக்கு எங்ககிட்ட. மறதியும் இருக்கு. ஏன்னா இந்த பௌதிக இதுல வந்த ஒரு உடலை எடுத்துன்னு வந்ததுனால மறந்துடுறோம். ஆனா ஒரிஜினல் என்னது, நம்ம குவாலிட்டி சேம் லைக் பகவானுடையது. அப்ப மறதியில இருக்கும். ஆனா என்ன கொடுத்துருக்கு, அப்ப என்னுடைய என்ன இருக்கணும், நான் உன்னை சரணடையணும். சோ பொறுத்தருக்கூடிய பகவானே உன்னை சரணடைந்து நான் உமக்குரியவன் என்பதில் உறுதியாக இருந்து, ஐ எம் யோர்ஸ், அந்த மாதிரி உறுதியாக இருந்து அதற்காக தனது சிந்தனை, செயல், உடல் ஆகியவற்றால் செயல்படுபவன் உண்மையில் உன்னத ஆனந்தத்தை சுவைக்கிறான். அந்த மாதிரி நினைச்சிருந்து எல்லாம் பண்றவன் எப்படி, ஆல்வேஸ் அவனுக்கு டென்ஷனே இருக்காது, எல்லாம் பகவான் பார்த்துப்பார். அந்த மாதிரி இதுல வந்து என்ன செய்கை பண்ணாலும் பகவானுக்கு அர்ப்பணம். அதுதான் வந்து ஆத்ம சமர்ப்பணம் அப்படிங்கிறது. நரசிம்ம புராணத்தில் பகவான் நரசிம்மதேவர் எவனொருவன் என்னை வழிபட்டு என்னை சரணடைகின்றானோ அவன் எனது பாதுகாப்பின் கீழ் வருகிறான். அது நரசிம்ம புராணம் பகவத்கீதா எல்லாத்தையும் கொடுத்திருக்கு. சோ நானும் அவனை எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் பாதுகாக்கிறேன். அது மாதிரி இது அந்த இது என்னது ஸ்டார்டிங் மறந்துபடுத்து, பிரணஷ்யத்தி அவன் வந்து அழியவே மாட்டான். என்னுடைய அவன் என்னை நினைக்கிறான், பக்தன் என்னை நினைக்கிறான், நானும் அவனை நினைக்கிறேன். அவர் வந்து அப்படியே வந்து ரெசிப்ரோகேட் பண்றார். நம்ம எவ்வளவு பகவானுக்கு அன்பை கொடுக்குறோமோ அதே போல அவரும் நமக்கு சேவை புரியறதுக்கு வெயிட் பண்ணிருக்காரு. சுதாமா ஸ்டோரி எல்லாம் நினைவு வச்சுக்கணும். அந்த மாதிரி வந்து அவரும் நமக்கு சர்வ் பண்றதுக்கு ரெடியா இருக்கார். இப்ப நம்ம எப்படி என்னை நம்புறவன் வந்து அவன் வந்து அழிந்தே போக மாட்டான். அர்ஜுனா எல்லா இடத்தையும் போல்டா போய் சொல்லு அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப கூட யாரோ இதுல நான் வந்து கேட்டேன், ஏன் பகவானே சொல்லலாமே, நானே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லாம ஏன் பக்தன் இடத்தில் சொன்னார், ஏன் அர்ஜுனன் இடத்தில் சொன்னார், நீ போய் சொல்லு அப்படின்னு. வாட் இஸ் த டிஃபரன்ஸ்? The difference is பக்தன் சொன்னா அது வந்து எஸ், அவரே முத்திர குத்திடுவார். என்னுடைய பக்தன் சொன்னாலே அதுதான் வேதவாக். ஏன்னா நான் சொல்றது என் பக்தன் சொல்லுவான். அதே போலதான் குருமார்கள் சொல்றதெல்லாம் they are not representative of the Lord. சோ அவங்க சொல்றது நம்ம வந்து பகவான் சொன்ன வார்த்தையா நம்ம ஏத்துக்கலாம். அப்ப அதுலயே வருஷம் அதனால்தான் பகவான் வந்து அர்ஜுனன் சொல்றாரு, நீ போய் சொல்லு, தைரியமா சொல்லு, என்னுடைய பக்தர்கள் அழிய மாட்டார்கள். அப்போ என்ன அர்த்தம், பிரதிநிதியா அர்ஜுனன் சொன்னாலும் வந்து ஏத்துக்கக்கூடிய அதே அந்த ஸ்டேட்மெண்ட் தான் அது. ஏன்னா பகவானே அது வந்து முத்திர குத்திட்டார். எஸ், அதுதான் வந்து ஃபைனல். அப்புறம் என்னது, துளசி பற்றி. இது துளசி நம்ம எப்பவுமே நம்ம டெய்லியே பாக்குறோம். மங்களாரத்தி போதும் துளசியை வழிபடணும். நம்ம வீட்லயே துளசி வாங்கினா நம்ம நல்ல ஒரு கண்ட்ரில இருக்கோம். எல்லாம் விளைச்சல் தான். இங்க விளைச்சல் இல்லைன்னு இருக்கவே இருக்காது. எவ்வளவு சூடு வேணுமோ இருக்கு, குளிர் கொஞ்சமா தான் இருக்கும். நம்மளோட ஹாட்டர்ஸ் தான். தண்ணி இருக்கு, நல்ல கிளைமேட் இருக்கு, நல்ல உரம் உள்ள மண்ணு ஒண்ணு இல்ல. இப்ப நான் எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு 10 நாள் இல்ல 20 நாள் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் உணர்ந்து போயிருக்கோம், காஞ்சு போயிருக்கோம், எல்லாம் போயிருக்கோம், செடி எல்லாம் போயிடுது. என்னோட எல்லாமே எங்க போயிட்டு வந்தாலும் அந்த மாதிரி ஆகும். ஆனா வந்துட்டு என்ன பண்ணுவேன்னா திரும்பி அதே எல்லாம் உணர்ந்ததெல்லாம் காஞ்சு போனதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவேன். ஆனா அந்த உரத்துக்குள்ள அந்த மண்ணுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருக்கும். நான் சும்மா தண்ணி விட்டுட்டே இருப்பேன். 3 நாள் ஆகும், 4 நாள் ஆகும், என்னோ ஷூட் வந்துட்டே இருப்போம். ஒரு பாட்லயும் வரும். ஏதோ ஒரு உசு இருக்கு அதுக்குள்ள, ஏதோ ஒரு சக்தி இருக்கு. ஏன்னா அவ்வளவு கிளைமேட் இஸ் சோ குட். நம்மளோட வந்து சூடும் இருக்கு, தண்ணியும் இருக்கு. அந்த மாதிரி கொடுக்கும் போது என்னது எல்லாம் விளைச்சல் வரும். ஆனா துளசி குடி விளையாத்த ஊர்கள் இருக்கு. அமெரிக்கா மாதிரி ஒரு ஊர்லாம் நமக்கும் குளிர். இந்த மாதிரி சின்ன சின்ன அங்கெல்லாம் இதுல இருந்தெல்லாம் யூகே யூஎஸ் எல்லாம் ரொம்ப கிளீன் அண்ட் நீட் சொல்றாங்கன்னா அங்கெல்லாம் புழு பூச்சி எல்லாம் புழு இருக்கும். அந்த இது இருக்கும், ஸ்னெயில் சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்கும், நத்தையா அதெல்லாம் இருக்கும். ஆனா இது அந்த ஃபிளைஸ் எல்லாம் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் சர்வைவே பண்ண முடியாது, அதெல்லாம் இருக்காது. அங்க எறும்பு கூட நான் பார்த்ததா இல்லை. ஆனா நம்ம இதுல எல்லாமே வாழும் அந்த மாதிரி. சோ அங்க வந்து துளசி வளராது. அதுக்கு என்ன பேரு சொல்றாங்க, துளசிக்கு பேசில் லீவ்ஸ். பேசில் லீவ் சொல்லிட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல கொடுப்பாங்கன்னா இது விற்கிறதுக்கு தான். நம்மளாம் அழகா துளசி சொல்லுவோம், ரொம்ப சீப்பா கிடைக்காது. அதெல்லாம் ரொம்ப அங்க வளரவும் செய்யாது. அந்த மாதிரி குளிர் பிரதேசத்துல வளராது. அப்ப எல்லாம் சாபம் பிடிச்ச இடம் தான் அதெல்லாம். நம்ம என்ன நினைக்கிறோம், அங்க போனா நல்லா பணம் அது இதுன்னு. பணத்தை வச்சு என்ன வாங்க முடியும்? சுகத்தை வாங்க முடியாது. தூக்கம் வாங்க முடியுமா? நல்ல ஹெல்த் வாங்க முடியுமா? ஒண்ணும் வாங்க முடியாது. சோ நம்ம இருக்கிற ஊர் தான் பெஸ்ட்.
சோ ஸ்கந்த புராணத்தை துளசி மரத்தை அப்ப இங்க நம்ம இருக்கு நல்ல ஒரு கண்ட்ரில இருக்கோம், நல்ல புண்ணிய இது க்ஷேத்திரம் நம்மளுடைய ஊர்லாம். அப்ப என்ன பண்ணலாம், துளசி எல்லார் வீட்லயும் வச்சுக்கணும். நல்ல பெரிய தொட்டியா இருக்குன்னா அதெல்லாம் போயிட்டு பிரதட்சணம் பண்ண முடியாது. அப்ப சின்னதா நம்ம அது இருக்கிறது இருக்கட்டும், சின்ன துளசி வாங்கி நம்ம அது வந்து வழிபடணும். அப்ப என்னது பிரதட்சணம் பண்ணணும். யானி காணிச்ச பாப்பானி அதாவது அந்த இதுல என்னது பிரம்மஹத்யா, அந்த பிரம்மஹத்யா பண்ண பாவம் கூட போய்விடும் அப்படின்னு. சரி அதான் நேத்திக்கு பண்ணின. அப்ப நான் ஒரு பிராமணனை கொலை பண்ணி போனா நேத்திக்கு பண்ண போயிடும். அப்புறம் திரும்பி நீ எவ்வளவு பிராமணனை கொலை பண்ணிருக்கேன்னு தெரியாது, அதனால பண்ணிட்டே இருக்கணும். சோ அந்த மாதிரி பெரிய பெரிய பாவங்களும் நிவர்த்தி ஆகும். அப்ப என்ன துளசிக்கு அவ்வளவு ஒரு மகிமை. அது வந்து நம்ம பிகாஸ் we are all in India, கைண்ட்லி மேக் யூஸ் ஆஃப் இட். எல்லாரும் துளசி வளர்த்துங்க. போயிடுது ஆஃப்டர் ஆல் ரொம்ப இதுதானே இல்ல ரொம்ப எனக்கு 10 லாக் நினைச்சிருக்கேன். ரொம்ப ஃபீபிள், ரொம்ப இதுதான் ஸ்ட்ரென்த் அதெல்லாம் கிடையாது இல்லையா, போயிடும். அது சிலப்போ வளராது, பரவாயில்ல திரும்பி வாங்கலாமே, என்ன ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு கிடைக்கும். அது வாங்கி வச்சுட்டு திரும்பி வளர்த்தோம். சிலப்போ நன்னா வளரும், சிலப்போ போயிடும். அதெல்லாம் மனசு அஜ்ஞானப்படக்கூடாது. அதோட உரம் பொறுத்து இருக்கும். அப்புறம் கிருஷ்ண துளசியா, இந்த துளசியா, ராமர் துளசியெல்லாம் பார்க்கலாம். நம்ம மட்டும் இது வாங்கி வாங்கி அதை வளர்த்தின்றே இருக்கலாம். சோ ஸ்கந்த புராணத்தை துளசி மரத்தை போற்றி பின்வருமாறு கூறப்படுகிறது. எனது பாவங்கள் அனைத்தையும் விரைந்து நீக்கும் துளசி மரத்திற்கு, நம்ம பாவம் என்னெல்லாம் பாவம், பிரம்மஹத்யாவை கூட அது வந்து போக்கிடும். அது துளசி தேவிக்கு என்ன ஆஃபர் பண்ண ஒண்ணும் இல்ல, பிரதட்சணம் பண்ணா போறோம். அவருக்கு தனியெல்லாம் வந்து நம்ம இது ஆஃபர்லாம் ஒண்ணுமே பண்ண வேண்டாம். சும்மா தண்ணி விட்டு நம்ம துளசிக்கு பிரதட்சணம் பண்ண வரும். அப்கோர்ஸ் ஊதுபதி காட்டலாம், ஒரு இது காட்டலாம், விளக்கு காட்டலாம், அதெல்லாம் பண்ணலாம். பட் தனியே நிவேதனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கிருஷ்ணருக்கு பண்ண போறோம். ஏன்னா அது துளசியை தான் அதுல போடுறோம். நிவேதனத்திலையும் பகவானுக்கு நிவேதனம் பண்ணும்போது இதே துளசி இலையை தான் அதுல போடுறோம். சோ துளசி தேவி அக்செப்ட் பண்ணி பகவான் அக்செப்ட் பண்ணிக்கிறார். துளசி தேவி அக்செப்ட் பண்ணி விட்டாலே, அப்ப நான் கண்டிப்பா இதை அக்செப்ட் பண்ணேன். அதனாலதான் துளசி போட்டத இதைதான் அர்ப்பணம் பண்ண, ஏன்னா கண்டிப்பா பகவான் ஏத்துப்பறத. அப்ப என்னுடைய மரியாதைக்குரிய வந்தனங்களை செலுத்துகிறேன். அம்மரத்தை காண்பதாலும் காண்பதாலும் நாட் ஓன்லி நம்ம யூஸ் பண்ணோம், எங்கேயாவது பார்த்தோம்னாலும் இல்லை தொடுவதாலும். அதனால அதை போயிட்டு அந்த மண்ணெல்லாம் இப்படி எடுத்துக்கிறாங்க. நம்ம காலையில பார்க்கலாம், அந்த துளசி தேவியை வந்து அதை பாதத்தை தொட்டு நம்ம வந்து அப்படி வணங்குறா போல. அந்த மண்ணு சொல்றோம் நம்ம, அதை வந்து நம்ம அவங்க எல்லாம் நெத்தியில விட்டுக்கிறத நம்ம பார்க்கலாம். நாளைக்கு யாரு கவனிக்கலையோ நாளைக்கு பாருங்க. ஒருவன் தனது எல்லா துன்பங்களிலிருந்தும் பிணிகளிலிருந்தும் விடுபடுகிறான். அத்துளசி மரத்தை வணங்கி அதற்கு சிறிது நீர் வார்ப்பவன் யமராஜனின் இருக்கைக்கு செல்லும் அச்சத்தில் இருந்து விடுபடுகிறான். துளசிக்கு தண்ணி தான் ஊத்தணும். அது பணி பண்ணாலே என்னது, யமராஜனோட இருக்கை அப்படின்னா இது யமலோகத்துக்கு போற அந்த மாதிரி ஒரு இது, அந்த பயம் இருக்குமே, ஓ எப்போ யமன் என்ன கூட்டின்னு போயிடுவோன்னு. எப்படி போறோம் இந்த உடல், ஆனாலும் பயம் வேண்டாம். அந்த மாதிரி பயத்துல இருந்து வெளியில வந்துடுவோம். ஒருவன் எங்கேயாவது ஒரு துளசி மரத்தினை வளர்த்தான் என்றால் அவன் நிச்சயம் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமுடையவன் ஆகிறேன். ஏன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும் துளசி ஒரு இதுதான் பக்தை. பகவானுக்கு அந்த பக்தியை பிடிக்கணும், நம்ம அந்த பக்தை. அதான் ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்றேன். ஹரே யாரை குறிக்கிறது, ராதாராணி. எனக்கு பிடிச்ச ராதாராணி நீ வணங்குறியா, அப்ப எனக்கும் அவனை ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் ஹரே கிருஷ்ணா, வெறும் கிருஷ்ணர் கூப்பிடுறத விட ஹரே கிருஷ்ணா சொன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதே போல துளசி வழிபட்டோம்னா அவருக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும். அவன் நிச்சயம் பகவான் கிருஷ்ணருக்கு பிரியமுடையவன் ஆகிறான். கிருஷ்ணரின் தாமரை திருவடிகளுக்கு துளசி இலைகள் பக்தியுடன் அர்ப்பணிக்கப்பட்டதென்றால் அங்கே முழுமுதற் கடவுள் மீதான அன்பு முழு வளர்ச்சி பெற்றதாக இருக்கும். அப்ப பகவான் வந்து நம்மளை பிடிக்கணும்னாக்கா நம்ம துளசி அர்ப்பணம் பண்ணணும். மாலையா சாத்தலாம், சும்மா துளசி இலைகளா வைக்கலாம். இந்தியாவில் எல்லா இந்துக்களும் அவர்கள் வைஷ்ணவர்களாக இல்லாத போதும் துளசி இஸ் காமன் தான். அது வைஷ்ணவர்கள் ஸ்மார்த்தர், அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, ஸ்மார்த்தாஸ் செல்வா, இது சிவனை வழிபடுறவங்க ஸ்மார்த்தாஸ். இல்ல வைஷ்ணவர் கிருஷ்ணரை வழிபடுறவங்க அந்த மாதிரி ரொம்ப ஸ்டான்ச் டிவோட்டிஸ் இல்ல இப்படிதான் அப்படின்றவங்க யாரா இருந்தாலும் துளசிக்கு வந்து வழிபடுவாங்க. அதுக்கு வந்து இந்த பேதம்லாம் கிடையாது. அவங்க வைஷ்ணவர்களாக இல்லாத போதும் துளசி மரத்திற்கு தனி கவனம் செலுத்துகின்றனர். துளசி மரம் வளர்ப்பதற்கு கடினமான பெரிய நகரங்களில் கூட இச்செடியை பத்திரமாக பாதுகாக்கும் மனிதர்கள் காணப்படுகின்றனர். அவர்கள் இச்செடிக்கு நீர் வார்த்து அதனை வணங்குகின்றனர். ஏனென்றால் துளசியை வழிபடுவது பக்தி தொண்டில் மிக மிக முக்கியமானதாக ஒன்றாகும். இது நான் என்ன நினைவுதுன்னா, அப்போ கேட்டா அந்த குருஜி நம்ம இப்ப ரெஃபர் பண்றோமே, அவர்கிட்ட கேட்டாங்க, எங்க ஊர்ல எல்லாம் வளைய மாட்டேங்கிறது என்ன பண்ணலாம் சொன்னா, வெள்ளியில வாங்கி வைங்க சொன்னார். அப்ப எப்படி எனக்கு துளசி வேணும், இருந்தாலும் நிஜ துளசிக்கும் ஒரு வெள்ளியில வாங்கி வைக்கிற தங்கத்துல கூட வாங்கலாம். ஏன்னா அங்க உள்ள பணக்காரங்களுக்கு எல்லாம் பணம் இருக்கும், அவங்க எல்லாத்தையும் கால கொலுசுலையும் தங்கம் தான் போட்டுப்பாங்க. சோ அந்த போட்டுக்க கூடாது, இடுப்பு கீழே தங்கமே போட்டுக்க கூடாது, வந்து அவமானப்படுத்துறோம் அந்த மாதிரி ஆகும். சோ அந்த மாதிரி பேர் என்ன பண்ண முடியும், துளசியே இல்லைன்னா என்ன முடியும். அப்போ நம்ம பாவனையா துளசி வளர்த்துறா போல அது அந்த ஒரு வெள்ளியில கிடைக்கிறது, இந்த மாதிரி சின்னது பெரிய டிபெண்ட்ஸ் ஆன் த சைஸ், அது மாதிரி வாங்கி வச்சு அந்த மாதிரி வழிபடலாம். என்ன நம்ம பிரதர்ஷனம் பண்ணணும். அது நீர்லாம் மாத்த முடியாது, ஏன்னா அதெல்லாம் வளர்றது இல்லையே.
அந்த மாதிரி. சோ என்னன்னா துளசியை வழிபடுவது பக்தி தொண்டின் மிக மிக முக்கியமானது. அதனாலதான் காலையில டெய்லி நம்ம பார்த்தாலே அதுக்கு புண்ணியம் சொல்றோம். ஏன் இப்ப நம்ம நமக்கு வாங்க முடியல, வளர்த்த முடியலன்னு பாக்குறோம். டெய்லி மங்களாரத்தி பார்க்கும்போது அதை பார்த்தோம்னாலும் அது கூட அந்த ஆரத்தி பாட்டெல்லாம் பாடி பண்ணும்போது நல்ல ஒரு நமக்கு இஃபெக்ட் வரும். ஸ்கந்த புராணத்தில் துளசியை பற்றி மற்றொரு குறிப்பும் காணப்படுகிறது. அது பின்வருமாறு: துளசி எல்லா வகையிலும் புனிதமானதாகும். அதனை காண்பதாலும், தொடுவதாலும், நினைப்பதாலும், வழிபடுவதாலும், விழுந்து வணங்குவதாலும், அதை பற்றி கேட்பதாலும், அதனை வளர்ப்பதாலும் எப்பொழுதும் புண்ணியமே உண்டாகிறது. நம்ம அந்த பாட்டெல்லாம் ஐ திங்க் நம்ம கிளாஸ்ல பாடியிருக்கோம். நம்ம துளசி கிருஷ்ண பிரேயசி அந்த பாட்டெல்லாம் படிக்கலாம். ஏன்னா அவங்களும் அதெல்லாம் பாடுறாங்க. மேலே கூறியுள்ளவாறு துளசி மரத்துடன் தொடர்பு கொள்ள ஒருவன் வைகுண்ட லோகத்தில் எக்காலத்திலும் வாழ்கிறான். ஒன்லி எந்த மாதாஜி விட்டு போயிருக்கு இல்லையா, அந்த மாதாஜி படிக்க கொடுத்து விடலாம் நம்ம. ஓகே மாதாஜி, துளசி பாட்டு ஒண்ணு சொல்லி கொடுங்க மாதாஜி. நம்ம ஒரு கிளாஸ்ல நம்ம பாடலாம். இந்த மாதாஜி இன்னைக்கு படிக்கல இல்லையா, ஸ்ரீலட்சுமி மாதாஜிக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டு மாதாஜி ஒரு பேஜ் படிக்கட்டும். இன்னைக்கு லேட்டா தான் ஆரம்பிச்சோம் இல்லையா நம்ம. உங்களுக்கு இப்ப என்ன தெரியறது? அத்தியாயம் 12 தெரியறதா? பட் நான் ஸ்டாப் பண்ணிட்டு பண்றேன். இருக்கேளா ஸ்ரீலட்சுமி மாதாஜி? இருக்கேளா? மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. உன்னத தொண்டின் மற்றும் பல கோணங்கள். புனித நூல்களை கேட்டல். ஸ்ரீல ரூப கோசாமி பக்தி தொண்டில் வளர்ச்சி பெறுவதற்கு ஞானம் அளிக்கும் எந்த ஒரு நூலை புனித நூலாக கருத வேண்டும் என்கிறார். ஸ்ரீல மத்வாச்சாரியரும் ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், உபனிஷத்துக்கள், வேதாந்தம் போன்ற நூல்களும் அவற்றின் விளக்கங்களும் புனித நூல்களே என்பர். வைணவ பக்தி தொண்டின் வளர்ச்சியை விளக்கி கூறும் நூல்களை தொடர்ந்து கற்கும் ஒருவன் மனித சமுதாயத்தில் எப்போதும் போற்றப்படுகிறான். பகவான் கிருஷ்ணரும் அவன் மீது நிச்சயம் மகிழ்ச்சி அடைவராகிறார். இது போன்ற நூல்களை தனது வீட்டில் வைத்து பாதுகாத்து அவற்றிற்கு மரியாதையுடன் வந்தனம் செலுத்துபவன் தனது பாவத்தின் பலன்களிலிருந்து விடுதலை பெற்று தேவர்களாலும் வணங்கப்படுபவனாகிறான் என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. வைணவ இலக்கியங்களை எழுதி அவற்றை பாதுகாப்பவன் வீட்டில் பகவான் நாராயணர் எப்போதும் உரைகின்றார் என்று நாரதரிடம் கூறப்பட்டது. ஸ்ரீமத் பாகவதம் 12ஆம் காண்டம் 13ஆம் அத்தியாயம் 18வது ஸ்லோகத்தில் ஸ்ரீமத் பாகவதம் வேதாந்த இலக்கியங்கள் அனைத்தின் சாரமாகும். ஏதோ ஒரு வழியில் ஸ்ரீமத் பாகவதத்தை கற்பதில் பற்றுக்கொண்டவனுக்கு பிற இலக்கியங்களை கற்பதில் எந்தவித சுவையும் ஏற்படாது. அதாவது ஸ்ரீமத் பாகவதத்தின் உன்னத ஆனந்தத்தினை சுவைத்து மகிழ்ந்தவனுக்கு இலக்கியங்களில் திருப்தி ஏற்படாது. மதுராவில் வசித்தல். மதுராவில் உள்ள எல்லா வாழ்கின்ற குடியிருப்புகளை போற்றுகின்ற குறிப்பு ஒன்று காணப்படுகின்றது. அதில் எவனொருவன் மதுராவை காட்டிலும் பிற இடங்களின் மீது கவர்ச்சியுடையவனாக இருக்கின்றானோ அவன் மாய சக்தியால் நிச்சயம் பீடிக்கப்படுவான் என்று வராக புராணம் கூறுகிறது. பிரம்மாண்ட புராணத்தில் உலகங்களிலும் உள்ள புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் புனித யாத்திரை மேற்கொள்வதால் உண்டாகும் பலன்கள் அனைத்தும் மதுராவின் புனித மண்ணை தொட்டால் போதும் கிடைத்துவிடும் என்று கூறப்படுகிறது. பல்வேறு சாஸ்திர நூல்களில் மதுராவை பற்றி கேட்பினும், நினைப்பினும், போற்றினும், விரும்பினும், காணினும், அதனை தொடினும் ஒருவனது எல்லா விருப்பங்களும் பூர்த்தி செய்யப்படுகின்றன என்று அறிகிறோம். பக்தர்களுக்கு தொண்டு செய்தல். அடுத்த வாரம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. உங்களுக்கு படிக்க சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு தான் படிச்சோம். சரி, again நம்ம அடுத்த வாரம் இதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். ஓகே, இது வந்து எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம சும்மாவே வந்து ரீட் பண்ணிட்டே போகலாம். ஆனா அது நமக்கு கோர்ஸ்ல கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்ப நீங்க துளசி தேவியோட பண்ணீங்களே, அது கேட்டீங்களே, அது வந்து 2 நிமிஷம் தான் எடுக்கும். அது வந்து பாடிடுறேன் உங்களுக்கு. அது இதுலயே போடுறேன். நான் இப்ப துளசி தேவியை பத்தி போட்டதுனால எப்பவுமே அதை வந்து நம்ம தமிழ்லயும் இருக்குன்னு நினைக்கிறேன். துளசி கிருஷ்ண பிரேயசி தமிழ்ல இருக்கு. நான் போட்டதுதான் தமிழ் அண்ட் இங்கிலீஷ். தமிழ் அண்ட் இங்கிலீஷ்லயே பாடுறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் தமிழ் உதரும். சரியா வரலன்னா அப்புறம் அது ஜஸ்ட் இட் வில் டேக் 2 minutes. சீக்கிரம் யாருமே சரிப்படுது. நானே இவ்வளவு படிக்கிறதுக்கு எவ்வளவு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப பழசு. இது வந்து மாதாஜி பஜன் டீச்சர் எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அது மாதிரி பாடுறோம். ஸ்கூலுங்கிறேன் நம்ம
நம்ம இது என்னது கோவில்ல வந்து டிஃப்ரெண்டா பாடுவாங்க. ஓகே, ராகம் மாறும், ஆனா இதெல்லாம் சேம் தான். துளசி பிரணாமம். பிரணாமம்னா என்னது? நமஸ்காரம். ஓகே, சோ கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி எழுதியது. இது வந்து இப்போ 16 நேம்ஸ் ஆஃப் துளசி, அதுதான் இங்க ஸ்டார்டிங்ல போட்டிருக்கு. பிருந்தா பிருந்தாவனி, விஸ்வபூஜித விஸ்வபாவனி, புஷ்பசார நந்தினி, துளசி கிருஷ்ண ஜீவனி, பிருந்தாயை துளசி தேவ்யாயை, பிரியாயை கேசவஸ்ய ச, பிரியாயை கேசவருக்கு பிரியமானவளே அப்படின்னு. விஷ்ணு பக்தி பிரதே தேவி சத்யவத்யை நமோ நமஹ மாதிரி அவருடைய 8 பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமா 8, அதுல இங்கிலீஷ்ல எழுதியிருக்கேன். ஓகே, நமோ நம துளசி கிருஷ்ண பிரேயசி, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी, राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, जो तो मारा शरण लोय तारा वांछा पूर्ण होय, जो तो मारा शरण लोय तारा वांछा पूर्ण होय, कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी, कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, मोराये अभिलाष विलास कुंजे दियो वास मोया, मोराये अभिलाष विलास कुंज दियो वास, नयन हेरी बो सदा जुगल रूप रासी, नयन हेरी बो सदा जुगल रूप रासी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, ये निवेदन दर सकीरनुगता कोरो, ये निवेदन दर सकीरनुगता कोरो, सेवाधिकार दिए कोरो निज दास, सेवाधिकार दिए कोरो निज दासी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, दीन कृष्ण दासी कोई न मोरा होय, दीन कृष्ण दासी कोई न मोरा होय, श्री राधा गोविंद प्रेमे सदा ये न बासी, श्री राधा गोविंद प्रेमे सदा ये न बासी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः, नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी. இப்பதான் வந்தது பிரதட்சிணம். இதெல்லாம் ஒரு புகழ்ந்து அவருக்கு வந்தனம் செலுத்தணும். இப்ப வந்து பிரதட்சிணம் பண்ணும்போது இது படிக்கணும். यानी कानी च पापानि ब्रह्म हत्यादिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे, यानी कानि च पापानि ब्रह्म हत्यादिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे, जय वृंदे देवी जय वृंदे देवी, वृंदे देवी जय वृंदे देवी, जय तुलसी महारानी जय तुलसी महारानी, तुलसी महारानी जय तुलसी महारानी, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. சோ இது வந்து நம்ம ஐ திங்க் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். லெவல் 2ல நம்ம படிச்சிருந்தோம்னு நினைக்கிறேன். மாதாஜி இதை ஷேர் பண்ணுங்க மாதாஜி. இன்னைக்கு நான் பண்றேன்.
ஓகே, இது வந்து நம்ம அடுத்த already கிளாஸ்ல வரும்போது பாடுங்க மாதாஜி இத மறுபடியும். ஆமாம்பா பாடலாம். ஓகே, இது இத வந்து சொல்லி துளசி கொடுத்துருங்க வழிபாடு மாதாஜி. பண்ணலாம். இத சொல்லி எல்லாரும் கொடுத்துருங்க மாதாஜி எங்களுக்கு எல்லாருக்கும். இல்ல எனக்கு கேட்பேன், இது ரெக்கார்டிங்ல இருக்கே, அப்ப நீங்க கேட்கலாம், இல்லாட்டா நம்ம வந்து கிளாஸ படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இது முடிச்சுடலாமா? வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச சொல்லி முடிச்சுடலாம் கிளாஸ். 9:20 ஆயிடுச்சு. வாஞ்சா கல்பத்ருபியஸ்ச கிருபா சிந்துப்யேவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ, ஜெய் அனந்த கோட்டி பக்த விருந்த கீ, ஜெய் श्रील प्रभुपाद की जय, ஜெய் हरिदास ठाकुर की जय, ஜெய் महामंत्र की जय, ஜெய் महाप्रभु की जय, ஜெய் भगवत गीता और श्रीमद् भागवत ग्रंथों की जय, ஜெய் श्री राधा गोविंद की जय, ஜெய் श्री राम लल्ला की जय, ஜெய் और प्रेमानंदे हरि हरि ஹரி बोल. ஹரி போல். Thank you மாதாஜி, எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ தேங்க்ஸ். மாதாஜி. தேங்க்யூ Thank you மாதாஜி. மாதாஜி. ஹரே Hare கிருஷ்ணா Krishna மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Hare எல்லாரும் Krishna மாதாஜி. Thank you மாதாஜி.